ஹரே கிருஷ்ண டிவோட்டீஸ், எல்லாருக்கும் வணக்கங்கள். எல்லாரும் பகவானோட அனுகிரகத்துல பகவத்கீதையை தெரிஞ்சுக்கிறதுக்காக ஒன்னா சேர்ந்திருக்கோம். நல்லபடியா பகவானோட அனுகிரகத்துல நம்ம பகவத்கீதை நல்லபடியா அர்ஜுனன் என்ன அளவுக்கு புரிதல் எடுத்துக்கிட்டாங்களோ அதே அளவுக்கு நம்மளும் எடுத்துக்கிட்டு அந்த ஒரு வாழ்க்கை நம்ம வாழ்க்கையில பிரதிபலிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட நம்ம பகவத்கீதை முழுமையா தெரிஞ்சுக்கிட்டு நம்ம பகவானை திருப்தி பண்ணணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட பகவானோட அனுகிரகத்தோட நம்ம இந்த கோர்ஸை நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். அதுக்கு முன்னாடி ஓரியன்டேஷன், அதாவது இந்த கோர்ஸ் பத்தின டீடைல்ஸ் ஓரளவுக்கு இதில் நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தினமும் 18 நாட்களும் 1 மணி நேரம் இந்த கிளாஸஸ் உண்டு. சரிங்களா? 3 மணிக்கு தினமுமே உண்டு. சாட்டர்டே சண்டே எல்லா நாளுமே கண்டினியூஸா உண்டு 1 மணி நேரம் அப்படின்றது. அப்புறம் வந்து ஒரு நாளைக்கும் ஒரு அத்தியாயம் நம்ம பார்ப்போம். பகவத்கீதையில் மொத்தம் 18 அத்தியாயங்கள் இருக்கு. அதுல ஒவ்வொரு நாளும் நம்ம ஒரு அத்தியாயம் நம்ம பார்ப்போம். சரிங்களா? அதுல என்னன்னா மொத்தமா பகவத்கீதையில பார்த்தீங்கன்னா 700 ஸ்லோகங்கள் உண்டு. நம்மளால எல்லா ஸ்லோகங்களையும் அதாவது ஒரு சாப்டர்ல இப்போ வந்து சில அத்தியாயங்கள் 20 இருக்கும், சில அத்தியாயங்கள்ல 72 இருக்கும். அந்த மாதிரி நிறைய ஸ்லோகங்கள் உண்டு. அப்ப எல்லா ஸ்லோகங்களும் நம்மளால பார்க்க முடியுமானா 1 மணி நேரத்துல அது வந்து அவ்வளவு உசித்தமானது இல்லை இல்லைங்களா? நம்மளால அவ்வளவு முடியாது. அதனால நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, முக்கியமான ஸ்லோகங்கள் அந்த ஃப்ளோ, ஏன்னா பகவத்கீதைன்றது பகவான் கிருஷ்ணருக்கும் அர்ஜுனருக்கும் நடந்த உரையாடல். சரிங்களா? அப்படின்னும் போது அந்த உரையாடல் ஒரு கண்டினியூஸா நம்மளுக்கு அந்த முக்கியமான கருத்துக்களை வெளிப்படுத்துற விதமா உள்ள ஸ்லோகங்கள், அதுதான் வந்து கீஸ், அதாவது முக்கியமான ஸ்லோகங்கள் நம்ம பார்ப்போம். அந்த ஸ்லோகங்கள் எல்லாம் மட்டும் நம்ம உன்னிப்பா நம்ம இந்த லெவல் 1ல நம்ம பார்ப்போம். சரிங்களா? இதுக்கப்புறம் லெவல் 2, லெவல் 3, லெவல் 4லாம் இருக்கு. அதுல எல்லாம் நீங்க அவசியம் ஜாயின் பண்ணிக்கணும். லெவல் 2ல உங்களுக்கு இன்னுமே 700 ஸ்லோகங்களையும் முழு ஆழ்ந்த புரிதலோட உங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுப்பாங்க. சரிங்களா? இப்போ இந்த லெவல் 1ல வந்து முக்கியமான ஸ்லோகங்கள் அந்தந்த அத்தியாயத்துல இருந்து நம்ம பார்ப்போம். அதுக்கப்புறம் வந்து கொஸ்டின் அண்ட் ஆன்சர், உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருக்கு, பகவத்கீதையில சந்தேகங்கள் இருக்கு, இல்ல இந்த கோர்ஸ் பத்தின ஏதாவது ஒரு சந்தேகங்கள் இருக்கு, குவிஸ்ல ஏதாவது சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னா நீங்க அவசியம் எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். என்கிட்டயோ இல்லைன்னா துர்கா மாதாஜி இருக்காங்க, நிவேதிதா மாதாஜி இருக்காங்க, அட்மின்ஸா இருக்காங்க. நீங்க எங்க எல்லார்கிட்டையும் நீங்க வந்து கேட்டுக்கலாம். வாட்ஸ்அப்ல வந்து நீங்க பர்சனல் மெசேஜ்ல நீங்க கேட்கலாம், இல்லைன்னா கிளாஸ்ல ஜாயின் பண்றப்ப நீங்க அவசியம் கேட்டுக்கணும். எந்த ஒரு டிஃபிகல்ட்டிஸுமே உங்களுக்கு இருக்கவே கூடாது. அதுதான் எங்களோட விருப்பம். அதனால என்ன ஒரு சந்தேகங்களோ இல்லை ஏதோ ஒரு சிரமமோ இருந்ததுன்னா எங்ககிட்ட நீங்க அவசியம் தெரிவிக்கணும். நீங்க கிளாஸ்ல வந்து ஜாயின் பண்ணி பகவத்கீதை நல்லபடியா தெரிஞ்சுக்கணும். அப்பதான் நம்மளுக்குள்ளார ஒரு பந்தம் ஏற்படும். எல்லாரும் நிறைய பேசுவாங்க இல்லைங்களா? இப்ப நமக்கு ஒரு விஷயம் தோணாது, டவுட்டா, ஆனா இன்னொருத்தவங்களுக்கு கேட்கும்போது நம்மளுக்கு அதை இன்னும் நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். அப்படி நிறைய விஷயங்கள் நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். சரிங்களா? அதனால எல்லாரும் அவசியம் கிளாஸ்ல ஜாயின் பண்ணுங்க ஜூம்ல. அதுக்கப்புறம் வந்து கொஸ்டின்ஸ் ஏதாவது என்ன அவசியம் நீங்க எங்ககிட்ட கேட்கலாம். கிளாஸ் பகவத்கீதை பத்தியா இருந்தாலும் சரி, இல்ல இந்த கோர்ஸ் பத்தின விஷயங்களா இருந்தாலும் அவசியம் நீங்க எங்ககிட்ட கேட்கணும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா, உங்களுக்கு தினமும் ஒரு அத்தியாயமும் முடிஞ்சதுக்கு அப்புறம் குவிஸ், அதுக்கான ரிலேட்டட் குவிஸ் வந்து உங்களுக்கு வரும். அதை நீங்க வந்து கண்டிப்பா நீங்க வந்து கம்ப்ளீட் பண்ணணும். அந்த மாதிரி நீங்க கம்ப்ளீட் பண்ணும்போது என்ன ஆகும் பாத்தீங்கன்னா, உங்களுக்கு ஒரு சர்டிபிகேட் கிடைக்கும். இந்த லெவல் 1 முடிச்சதுக்கான சர்டிபிகேட். அந்த சர்டிபிகேட் நீங்க வந்து பத்திரமா வச்சுக்கிட்டீங்கன்னா லெவல் 2ல நீங்க ஜாயின் பண்ணும்போது அது உங்களுக்கு உதவியா இருக்கும். சரிங்களா? அதனால குவிசஸ் ஒவ்வொரு அத்தியாயத்துக்கும் உண்டு. அது எல்லாத்தையுமே நீங்க நல்லபடியா அட்டென்ட் பண்ணணும் அப்படின்றதா. அதுக்கான விஷயங்கள் எல்லாமே நாங்க கிளாஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் எப்படி குவிசஸ் அட்டென்ட் பண்ணணும், எப்படி என்ரோல் பண்ணணும் அப்படின்ற விஷயத்துல துர்கா மாதாஜி உங்களுக்கு வந்து டெமோ காமிப்பாங்க. சரிங்களா? இதுதான் வந்து இந்த 18 நாட்களுக்கான கிளாஸ்க்கான இன்ஃபர்மேஷன்ஸ். தினமும் 1 மணி நேரம் கண்டினியூஸா இருக்கும். அதுக்கப்புறம் வந்து ஒரு நாளும் ஒரு அத்தியாயம் பார்ப்போம். அதுல முக்கியமான ஸ்லோகங்கள் நம்ம பார்ப்போம். இதுதான் இந்த கோர்ஸோட பிக்சரைசேஷன். அதுக்கப்புறம் இதுதான் மாயாப்பூர் டெம்பிள். நிறைய கோயில்கள்லாம் நம்ம போறோம் இல்லைங்களா? அது மாதிரி இஸ்கான் அப்படின்றது ராதாகிருஷ்ணரை வழிபாடு பண்ற கோயில். சரிங்களா? அது எங்க முக்கியமான பிரதானமான கோயில் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா மாயாப்பூர்ல இருக்கு, வெஸ்ட் பெங்கால்ல இருக்கு. ஆனா உலகம் முழுக்க எல்லா இடத்துலயுமே இஸ்கான் டெம்பிள் உண்டு. ராதாகிருஷ்ணரை சேவை சாதிப்பாங்க. இந்த மாதிரி டெய்டி வந்து இப்படிதான் இருப்பாங்க. சரிங்களா? விக்கிரக வழிபாட்டுல ராதாகிருஷ்ணரா வந்து அனுகிரகம் பண்ணுவாங்க. இவங்க ஷிலா பிரபுபாதா, இவங்க தான் வந்து ஃபவுண்டர் ஆச்சாரியர் ஆஃப் இஸ்கான். இஸ்கானை நிறுவனம் பண்ணவங்க இவங்க தான் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். இதுதான் வந்து இஸ்கான் மேங்களூரு வெப்சைட் பேஜ். சரிங்களா? உங்களுக்கு எந்த ஒரு விஷயம் வேணும்னாலும் iskanmangaluru.com அப்படின்ற வெப்சைட் பேஜ்ல நீங்க போய் ஓபன் பண்ணீங்கன்னா உங்களுக்கு எல்லா இன்ஃபர்மேஷன்ஸும் கிடைக்கும். இதுல தான் நீங்க போய் கோர்ஸ்க்கு அந்த ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு இப்ப நீங்க வந்து கோர்ஸ்ல ஜாயின் பண்ணிருக்கீங்க. அடுத்தது என்ரோல்மெண்ட்ன்ற ஒரு ப்ராசஸ் இருக்கு. அது எல்லாமே நீங்க இதுல தான் போய் பண்ணணும். அதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் இதுல உண்டு. இன்ஃபர்மேஷன்ஸ் இருக்கும், குவிசஸ் இருக்கும். அதெல்லாம் நீங்க இதுல இருந்து நல்லபடியா தெரிஞ்சுக்கலாம்.
அதுக்கப்புறம் யூடியூப் சேனலும் இருக்கு. இஸ்கான் ராதா கோவிந்தா டெம்பிள் மேங்களூரு. சரிங்களா? இஸ்கான் ராதா கோவிந்தா டெம்பிள் மேங்களூரு. நம்ம இப்ப எல்லாருமே அசெம்பிள் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா? பகவத்கீதை தெரிஞ்சுக்கணுன்றதுக்கு. இது வந்து யார் வந்து நம்மளுக்கு ஸ்பான்சர் பண்றாங்க? யார் மூலியமா நம்ம தெரிஞ்சுக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, இஸ்கான் டெம்பிள் மேங்களூர்ல உள்ள இஸ்கான் டெம்பிள் அவங்களோட அ உறுதுணையோட தான் நம்ம இங்க அசெம்பிள் ஆயிருக்கோம். சரிங்களா? அப்ப அவங்களோட யூடியூப் சேனல்ன்றது இதுதான். இத நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டீங்கன்னா, இதுல நெறைய விஷயங்கள் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். டெம்பிள் ஏதாவது ஃபங்ஷன் இருக்கு. நெறைய ஃபங்ஷன்ஸ் வரும். இப்ப கூட நாளைக்கு கூட பார்த்தீங்கன்னா, கௌர பூர்ணிமா, சைத்தன்ய மகாபிரபுவோட அவதார தினம். சரிங்களா? அந்த மாரி எல்லா ஃபங்ஷன்ஸ் அப்புறம் பாகவதம் கிளாஸஸ் நெறைய நடக்கும். அப்புறம் கீர்த்தனைகள் கிளாஸஸ், பஜன்கள் இந்த மாரி நெறைய ஆ இன்னும் நெறைய கிளாஸஸ்லாம் வந்து உங்களுக்கு உண்டு. அது எல்லாமே எல்லா லாங்குவேஜ்லயுமே உங்களுக்கு அவைலபிளா இருக்கும். இங்கிலீஷ், தமிழ் எல்லா லாங்குவேஜ்லயும் இருக்கும். அதனால நீங்க இந்த யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா, உங்களுக்கு நெறைய கிளாஸஸ், நெறைய இன்ஃபர்மேஷன்ஸ் உங்களுக்கு கிடைக்க வரும். அதுக்கப்புறம் Facebookலயும் வந்து இருக்காங்க. இஸ்கான் ராதா கோவிந்தா டெம்பிள் மேங்களூரு அப்படின்றத நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா, அப்பப்ப கிடைக்கிற டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு அங்க அப்டேட் ஆயிட்டே இருக்கும். இதுதான் வந்து டேஷ்போர்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க வெப்சைட்ல போயிட்டு இஸ்கான் மேங்களூர் வெப்சைட் போனீங்கன்னா, அ அதுல நீங்க என்ரோல்மென்ட் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த மாரி வரும் பேஜ். இது வந்து உங்களுக்கு டெமோ இன்னைக்கு அவசியம் காமிப்பாங்க. அதுல நீங்க தமிழ் அப்படின்றத கிளிக் பண்ணீங்கன்னா, உங்களுக்கு தமிழ்ல கொஸ்டின் அண்ட் ஆன்சர்ஸ் குவிஸஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அப்புறம் புக்ஸ். உங்களுக்கு புக்ஸ் ஏதாவது அதாவது இப்ப நம்ம பகவத்கீதை தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? புக்ஸ் வேணும் அப்படின்னா, நீங்க வந்து அ அட்மின்ஸ கான்டாக்ட் பண்ணீங்கன்னா, அவங்க உங்களுக்கு பிசிக்கலா அதாவது கொரியர் மூலியமா உங்களுக்கு புக் வந்து ம் எப்படி வாங்குறதுன்றத இன்ஃபர்மேஷன்ஸ் குடுப்பாங்க. இத தாண்டி வேதாபேஸ்.com அப்படின்னு இருக்கு. சரிங்களா? அ ரொம்பவே வந்து என்ன சொல்றது, எல்லா விஷயமான பாகவதம், பகவத்கீதை, ஈஷோபனிஷத் இந்த மாரி நெறைய விஷயங்கள் புக்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா, வேதாபேஸ்.com அதுல நீங்க போயிட்டு சர்ச் பண்ணீங்கன்னா, எல்லா புக்ஸும் உங்களுக்கு கிடைக்கும். ஆனா அதுல இங்கிலீஷ்ல இருக்கும். நீங்க அதுக்கப்புறம் அதுல Google Translate போட்டு நீங்க தமிழ்லயும் அத நீங்க வாசிச்சுக்கலாம். இது வந்து வெப்சைட்ல கிடைக்கிறது. வேதாபேஸ்.comன்றது. அதுக்கப்புறம் உங்களுக்கு தினமும் வந்து டிரைவ் வந்து ஷேர் பண்ணுவாங்க WhatsAppல. சரிங்களா? ஒரு அத்தியாயத்திலயும் என்ன ஸ்லோகங்கள் இருக்கு, அந்த ஸ்லோகங்கள எப்படி உச்சரிக்கிறதுன்றது அந்த உச்சரிப்போட ஆடியோவோடயும் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பகவத்கீதை புக் தமிழ்லயே பிடிஎஃப் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருப்பாங்க. ஸ்லோகங்கள் மட்டுமே பிடிஎஃபா ஷேர் பண்ணியிருப்பாங்க. அதனால நெறைய இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து அதாவது இது கிளாஸோட பிடிஎஃப் இதெல்லாம் அதுல உங்களுக்கு கிடைக்கும். அதனால அவசியம் நீங்க எல்லாரும் அந்த டிரைவ் லிங்க்க பத்திரமா வச்சுக்கோங்க. அதுதான் நம்மளோட சொத்து. சரிங்களா? உங்களுக்கு என்ன ஒரு விஷயம் சாப்டர் 1 பத்தி தெரிஞ்சுக்கணும் லெவல் 1ல அப்படின்னாலும், அதுல உங்களுக்கு எல்லா இன்ஃபர்மேஷனும் இருக்கும். தினமும் அந்தந்த அத்தியாயத்துக்கு ரிலேட்டடா உங்களுக்கு குரூப்ல அட்மின்ஸ் போஸ்ட் பண்ணுவாங்க. அந்த வகையில நீங்க நெறைய விஷயங்கள் நீங்க தெரிஞ்சுக்கலாம். இல்ல எனக்கு புக்கா வேணும், நான் புக்கா வாங்கி படிக்கணும் அப்படின்றவங்க, நீங்க வந்து கான்டாக்ட் பண்ணி உங்ககிட்ட எப்படி கொரியர்ல வாங்குறதுன்ற விஷயத்த நீங்க தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் அப்படி இல்ல உங்களுக்கு வந்து உடனே வேணும் அப்படின்னா, பக்கத்துல இஸ்கான் டெம்பிள் எங்க இருந்தாலும் நீங்க வந்து போயிட்டு அங்க புக்ஸ் வாங்கிக்கலாம். அப்ப 4 விஷயம் இருக்கு. ஒண்ணு வேதாபேஸ்.com அதுல நீங்க சர்ச் பண்ணி படிக்கலாம். இன்னொன்னு டிரைவ் லிங்க் உங்களுக்கு ஷேர் பண்ணுவாங்க. தினம்தோறும் ஷேர் பண்ணுவாங்க. அந்தந்த அத்தியாயத்துக்கு ரிலேட்டடா. அதுலேருந்து நீங்க நெறைய இன்ஃபர்மேஷன்ஸ் நீங்க எடுத்துக்கலாம். பகவத்கீதை புக்கே தமிழ்ல பிடிஎஃபாவே உங்களுக்கு அதுல அப்லோட் பண்ணியிருப்பாங்க. அதற்கப்புறம் வந்து நீங்க இஸ்கான் மேங்களூர்லேருந்து நீங்க கொரியர்ல வாங்கிக்கலாம். இல்ல உடனே வேணும் அப்டின்னா, நீங்க பக்கத்துல உள்ள இஸ்கான் டெம்பிள்ல நீங்க பகவத்கீதை புக் நீங்க வாங்கிக்கலாம். சரிங்களா? அ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, இந்த மாரி நீங்க இப்ப இங்க இஸ்கான் மேங்களூர்ல வாங்குனீங்கன்னா, இந்த மாரி நெறைய புக்ஸ் அப்புறம் சாண்டிங் பேக்கு, சாண்டிங் பீட்ஸ் அப்புறம் ராதாகிருஷ்ணர் அவங்களோட ஃபோட்டோ எல்லாம் சேர்ந்து ஒரு காம்போவா உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? உங்களோட சர்டிஃபிகேட் இந்த மாரி தான் இருக்கும். உங்களுக்கு என்ன பேர் வேணுமோ, அத நீங்க கரெக்ட்டா என்ரோல்மென்ட் பண்றப்ப நீங்க குடுத்துட்டீங்க அப்டின்னா, உங்களுக்கு அந்த பேர்ல உங்களுக்கு சர்டிஃபிகேட் உங்களுக்கு இஷ்யூ பண்ணுவாங்க. நீங்க 18 டேஸும் குவிஸஸ் எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம். சரிங்களா? ஆ இன்னைக்கு நம்ப ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நம்ப குருவையும், பகவானையும் நம்ப பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனशलाकया चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरुवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप गदामह्यं ददाति स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरुर्श्रीयुतपदकमलं श्रीगुरून् वैष्णवांश श्रीरूपं साग्रजातं सहन रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधा कृष्णपादान् सहन ललिता
श्री विशाखान्वितांश हे कृष्णा करुणा सिंधु दीनबंधो जगत्पते गोपेश गोपिका कांत राधा कांत नमोस्तुते तप्त कांचन गौरांगे राधे वृंदावनेश्वरी वृषभानुसुदे देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुपश्च कृपा सिन्धुभयेव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः नमो विष्णुपादाय कृष्णप्रस्थाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पश्चात्तारिणे जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय। ஹரே கிருஷ்ணா. நம்ம 18 நாட்களும் இந்த பகவத்கீதை கோர்ஸ் நல்லபடியா எந்த ஒரு தடங்களும் இல்லாம அட்டென்ட் பண்ணி நம்ம பகவானோட இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் நல்லபடியா தெரிஞ்சுக்கிட்டு நம்ம பக்தி செயல நல்லபடியா ஈடுபடணும் அப்படின்ற நம்ம ஸ்ரீ ராதா கோவிந்தர் அவங்க கிட்டயும் ஸ்ரீல பிரபுபாதா கிட்டயும் நம்ம பணிவன்போடு வேண்டிக்கலாம். சரிங்களா? ஹரிபோல். 18 நாட்களில் பகவத்கீதை உண்மையுருவில் தெரிந்து கொள்ளுதல். நம்ம எல்லாரும் ஒன்னா இருக்கோம் இன்னைக்கு அப்படின்னா அது எதற்காக? பகவத்கீதை பத்தி நம்ம நல்லபடியா தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக இல்லைங்களா? உண்மை உருவில் பகவான் கொடுத்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ அதே தாத்பரியத்தோட எந்த ஒரு மாற்றமும் இல்லாம நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுதான் ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம் இல்லைங்களா? அப்ப அந்த வகையில நம்ம நல்லபடியா பகவத்கீதை தெரிஞ்சுக்க போறோம். எப்படி அப்படின்னு நம்ம பார்க்கலாம். நல்வரவு. இஸ்கான் நிறுவனத்தின் நிறுவனர் ஆச்சாரியர் தெய்வீக அருள் ஏசி பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் போதனைகளின் அடிப்படையில் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். எந்த ஒரு விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் அது யாருக்கிட்டே இருந்து இப்போ ஒரு புக் படிக்கிறோம்னா அதோட ஆத்தர் நம்ம தெரிஞ்சுப்போம் இல்லைங்களா? அந்த மாதிரி இஸ்கான் அப்படின்றதுல நம்ம பகவத்கீதை தெரிஞ்சுக்க போறோம். அது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அதை யார் நிறுவனாங்க இஸ்கான் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபவுண்டர் ஆச்சாரியர் ஏசி பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதா அவங்க தான் நிர்வகிச்சாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்களோட போதனைகள். சரிங்களா? டிரான்ஸ்லேஷன் பர்பட்ல நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா பகவத்கீதையில அதெல்லாம் இவங்களோட போதனைகள் அடிப்படையில் நம்ம பார்க்க போறோம். இவங்கதான் ஏசி பக்தி வேதாந்த ஸ்ரீல பிரபுபாதா அவங்கள பத்தி ஒரு 2-3 விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? அவங்க சின்ன வயசுல இருந்தே ரொம்ப பக்தியோட இருந்தவங்க, பிராமணிக்கல் ஃபேமிலியில பிறந்தவங்க அப்படின்றது. அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னா இங்க ஒரு பிக்சர் பாக்குறீங்க இல்லைங்களா? அவங்க 5 வயசுல இருக்கும்போதே ரத யாத்திரை அதெல்லாம் பண்ணாங்க. ஒரிசாவில மந்திர் இருக்கு இல்லைங்களா? ஜெகநாத் மந்திர். அதுல அவங்களோட அப்பா அம்மா அவங்கள என்ன பண்ணிருக்காங்க, தேர் திருவிழாவுக்கு கூட்டிட்டு போயிருக்காங்க. அதை பார்த்தோன்னே உங்களுக்கு அதுல ரொம்ப ஈர்ப்பு. நிறைய விஷயங்கள் பிரபுபாதாவோட வாழ்க்கை வரலாறு நீங்க படிச்சீங்கன்னா நிறைய விஷயங்கள் உங்களுக்கு இந்த மாதிரி ஆன்மீகத்துல நல்ல ஈடுபாடு உள்ளதை நம்மளால புரிஞ்சுக்க முடியும். ஆனா அதுல இந்த ஒரு விஷயம் நம்ம இதுல பார்க்கிறோம். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இவங்களோட பேர் அபயச்சரன். அவங்க அப்பா அம்மா வச்ச பேர் அபயச்சரன். சரிங்களா? வெஸ்ட் பெங்கால்ல பிறந்தவங்க இவங்க. பிராமணிக்கல் ஃபேமிலியில பிறந்தவங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி தேர் திருவிழா கூட்டு போறாங்க. அதை பார்த்தோன்னே ரொம்ப அவங்களுக்கு ஆசை போச்சு. உடனே வீட்டுக்கு வந்தோடனே எனக்கும் தேர் திருவிழா பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டாங்க. உடனே அவங்க வீட்லயும் அவங்க அப்பா அம்மா எல்லாம் என்ன பண்ணாங்க, சின்னதா ஒரு தேர் வாங்கி கொடுத்து வீட்டு பக்கத்து சுத்தி பக்கத்துல உள்ளவங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் அவங்களெல்லாம் கூப்பிட்டு ரத்த யாத்திரை நல்லபடியா சிறப்பா செஞ்சு கொடுத்தாங்க அப்படின்ற நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? அதுக்கப்புறம் அவங்களோட குரு பக்தி சித்தாந்த சரஸ்வதி சுவாமிகள் அவங்கள அவங்க மீட் பண்ணாங்க 1922ல. அப்போ அவங்களுக்கு அவங்க குரு கிட்ட ஒரு உபதேசம் கிடைச்சது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இவங்க நல்ல இங்கிலீஷ் பேசுவாங்க. சரிங்களா? ஏன்னா அப்ப பிரிட்டிஷோட ஆதிக்கத்துல இருந்தது இல்லைங்களா இந்தியா. அதனால இவங்க பிரிட்டிஷ் காலேஜ்ல படிச்சவங்களா, அதனால நல்ல இங்கிலீஷ் பேசுவாங்க. அப்ப அவங்க குரு சொன்னாங்களா, நீங்க உங்களோட இங்கிலீஷ் நாலேஜ் வச்சு இந்த கிருஷ்ண பக்திய உலகம் ஃபுல்லா கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றத அவங்களுக்கு குறிப்பிட்டு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் இது நிறைய புக்ஸ் நீங்க
டிஸ்ட்ரிபியூட் பண்ணணும் அப்படின்னு இந்த 2 விஷயமும் சொன்னாங்க. எப்பயுமே ஒரு டிசைபிளோட அடையாளம் என்னன்னா, குரு என்ன சொன்னாங்களோ அத நல்லபடியா செஞ்சு குடுக்கறது. சரிங்களா? எந்த ஒரு தடங்கலும் இல்லாம. அதாவது எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் அதுல கைவிடாம டிட்டர்மினேட்டா இருந்து செஞ்சு குடுக்கறது. அதே மாரி குருவும் வந்து தன்னுடைய டிசைபிள்க்கு என்னென்ன விஷயங்கள் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்து அவங்களால இந்த உலகத்துக்கு கொண்டு போய் சேர்க்க முடியுமோ அது எல்லாத்தையும் நல்லபடியா குடுப்பாங்க. இதுதான் ஒரு குருவுக்கும் டிசைபிள்க்கும் உள்ள ஒரு பந்தம்ன்றது. அப்ப டிசைபிள்ன்றவங்க குரு சொல்றத அப்படியே வந்து ஏத்துக்கிட்டு செய்வாங்க. அந்த மாதிரி என்ன பண்ணாங்க, பக்தி வேதாந்த பிரபுபத் அவங்களும் அவங்க குரு சொன்ன 2 விஷயத்தையும் எவ்வளவோ தடங்களுக்கு மத்தியிலும் அவங்க சிறப்புற செஞ்சு குடுத்தாங்க அப்படின்றத பார்க்கிறோம். இதெல்லாம் அவங்க நெறைய பிரச்சாரம் பண்ணது கிருஷ்ண பக்திய. அப்புறம் நெறைய மேகசின்ஸ் பேக் டூ காட்ஹெட் அப்படின்ற மேகசின்ஸ்லாம் அவங்க வந்து குடுத்தாங்க அப்படின்றத பார்க்கிறோம். நீங்க பார்த்தீங்கன்னா, அதே மாரி நெறைய அப்பலாம் பிரிட்டிஷர் ஆதிக்கம்லாம் இருந்தது. அப்புறம் அமெரிக்காவுக்குலாம் போய் அவங்க நெறைய பிரச்சாரம் பண்ணாங்க. இந்த மாரி நெறைய விஷயங்கள். அப்புறம் ஜலதூதா அப்படின்ற கப்பல்ல, கார்கோ கப்பல்ல என்ன பண்ணாங்க, அவங்க ஏறி அமெரிக்காவுக்கு போனாங்க. சரிங்களா? அமெரிக்கால போய் கிருஷ்ண பக்தி அப்படின்றத எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்த்தாங்க அப்படின்றத பார்க்கிறோம். இதெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு போன ஒரு விஷயம். ஏன்னா, அப்பயே அவங்களுக்கு 2 தடவ ஹார்ட் அட்டாக் வந்திருந்தது. அப்பயும் கிருஷ்ணர்ட்ட சொன்னாங்களாம், "எனக்கு என்ன அனுகிரகம் இருக்கோ அத நான் சிறப்புற செய்யணும்." அதாவது நம்ம வந்து பகவானுக்கான சேவகன். அந்த ஒரு நிலைப்பாடு தான் ஆத்மாக்கு இல்லைங்களா? அப்போ என்னால என்ன செய்ய முடியுமோ அத நீங்க தான் வந்து செஞ்சு குடுக்கணும் அப்படின்ற ஒரு பிரேயர்ஸ் கூட அவங்க குடுத்திருந்தாங்க. அந்த ஜலதூதால டிராவல் பண்ணும்போது. அதுவும் சொற்ப பணத்தோட நம்மளோட கிரந்தங்கள் எல்லாத்தையும் பாகவதம், பகவத்கீதை இதெல்லாம் எடுத்துக்கிட்டு அவங்க அமெரிக்காவுக்கு போயிருக்காங்க. அங்க போய் 1 ஆண்டுகள் சிரமப்பட்டாங்க. அதற்கப்புறம் எல்லாருக்கும் அவங்களோட அந்த நாம சங்கீர்த்தனம், அந்த கிருஷ்ண பக்தி, அந்த பகவத்கீதை, பாகவதம் பிரீச்சிங் இதெல்லாம் ரொம்ப பிடிச்சு போய் எல்லாருமே வந்து கிருஷ்ண பக்தி இயக்கத்துல ஜாயின் பண்ணாங்க அப்படின்றத பார்க்கிறோம். சரிங்களா? நெறைய புக்ஸ் உண்டு. இந்த புக்ஸ் எல்லாமே உங்களுக்கு வேதா பேஸ்ல நல்லபடியா கிடைக்கும். எல்லாரும் அவசியம் நேரம் இருக்கும்போது படிக்கணும் அப்படின்னு நாங்க எல்லாரும் கேட்டுக்கிறோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா, நெறைய உலகம் ஃபுல்லா பார்த்தீங்கன்னா, ம் அ 4 முறை நல்லபடியா அவங்க வந்து சுற்றி வந்து கிருஷ்ண பக்திய கொண்டு போய் சேர்த்தாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? நெறைய 108 டெம்பிள் ராதாகிருஷ்ண டெம்பிள் வந்து உலகம் ஃபுல்லா அவங்க கட்டியிருக்காங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இதுதான் வந்து ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தர் இஸ்கான் மேங்களூர்ல உள்ள டெய்டி. இவங்கள நம்ம நல்லபடியா பிரார்த்தனை பண்ணிட்டு நல்லபடியா பகவத்கீதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா கோயில் மேங்களூரில் அமைந்துள்ளது. இதோட தலைவர் யார் அப்படின்னு பார்த்தா ஹெஜ்ஜி நாமனிஷ்தா தாஸ். சரிங்களா? இவங்க தான் பிரசிடென்ட், டெம்பிள் பிரசிடென்ட் இவங்க. இவங்க தான் இந்த 18 டேஸ் கிளாஸஸ் எல்லாம் நல்லபடியா ஆர்கனைஸ் பண்ணி இந்த மாதிரி Zoom அப்புறம் டீச்சர்ஸ் எல்லாரையும் ஆர்கனைஸ் பண்ணி அட்மின்ஸ்லாம் குடுத்து எல்லாரையும் கிருஷ்ண பக்தியில கொண்டு வரணும் அப்படின்ற பிரயத்தனத்துல நம்மளால ஈடுபடுத்துறவங்க அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? பகவத்கீதை என்பது நமது எல்லா பிரச்சனைகளுக்கும் பதில்களை கொண்ட ஒரு காவிய வேதம். இது மகாத்மா காந்தியால் ஒரு ஆன்மீக அகராதியாக கருதப்பட்டது. மேலும் இது உலகெங்கிலும் உள்ள பல தலைவர்களுக்கு உத்வேகம் அளிக்கும் புத்தகம் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? பகவத்கீதை பத்தி காந்தி என்ன சொல்லியிருக்காங்க? ஆன்மீக அகராதி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்மளுக்கு ஏதாவது ஒண்ணு தெரியல அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம்? டிக்ஷனரியில எடுத்து அர்த்தம் பார்ப்போம் இல்லைங்களா? அந்த மாதிரி ஆன்மீகத்துல நம்மளுக்கு ஒரு நல்ல முன்னேற்றம் வரணும் அப்படின்னா அதற்கான அகராதி எது அப்படின்னு மகாத்மா காந்தி சொல்லியிருக்காங்க. பகவத்கீதை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அப்புறம் மேலும் உலகில் உள்ள பல தலைவர்களுக்கு உத்வேகம் அளிக்கும் புத்தகம். இது வந்து ஏதோ ஒரு ஆன்மீகம் ஏதோ பகவான் அர்ஜுனருக்கு சொன்னது அப்படின்ற ஒரு விஷயமே கிடையாது. பகவத்கீதைன்றது உத்வேகம் அளிக்கும் புத்தகம். நம்ம எல்லாருக்கும் நம்ம வாழ்க்கையில எவ்வளவோ சிரமங்கள் படுறோம் இல்லைங்களா? தெரியவே இல்ல. எதற்காக நம்ம இங்க இருக்கோம்? எதற்காக இவ்வளவு கஷ்டங்களை அனுபவிக்கிறோம்? எதற்காக எல்லாருக்கும் எல்லாரும் ஏன் வித்தியாசமா இருக்கோம் இல்லைங்களா? எல்லாரும் ஏன் ஒரே மாரி இல்ல? சிலவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க, சிலவங்க ரொம்ப நல்லா இருக்காங்க. அப்படின்னும்போது நம்மளுக்கு நெறைய கேள்விகள் உண்டு இல்லைங்களா? ஆ அ அப்புறம் நம்மளுக்கும் தோல்வி ஏற்படும் போதெல்லாம் ஒரு அ ம கஷ்டமா இருக்கு இல்லைங்களா? அப்படின்னும்போது ஒரு உத்வேகம் நமக்கு வேணும் அப்படின்னா, கண்டிப்பா பகவத்கீதையில பகவான் சொன்ன இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ நம்ம நல்லபடியா புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னாலே, நம்ம வாழ்க்கைய நம்ம என்ன மாரி நம்ம வாழ்க்கைய வாழணும்? கஷ்டங்கள் வராம எப்படி நம்ம வாழ்க்கைய வாழணும்? அதுக்கப்புறம் பகவான் மேல எப்படி பக்தி பண்ணணும்? இதெல்லாம் தெரிஞ்சுக்கும்போது, நம்மளுக்குள்ள அந்த கஷ்டங்கள் எல்லாமே நம்மள விட்டு கண்டிப்பா விலகிடும். அப்படின்னா, நம்ம எவ்வளவு பெரிய கஷ்டம் வந்தாலும் அது நம்மள பாதிக்காது. அதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். கஷ்டம் வராதுன்றது கிடையாது. ஆனா, அந்த கஷ்டம் நம்மள பாதிக்காம நம்ம அத நல்லபடியா நம்ம கையாள முடியும். அப்படின்ற அந்த ஒரு ஸ்திரமான ஒரு விஷயம் தான் நம்ம பகவத்கீதையில நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அப்ப இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உத்வேகம் அளிக்கும் புத்தகம். அதனால தான் சொல்றேன். 18 நாட்களும் நல்லபடியா வந்து கவனமா கேளுங்க. அதே மாரி அடுத்தடுத்த லெவல்லயும் நல்லபடியா ஜாயின் பண்ணுங்க. நல்லபடியா பகவத்கீதை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னாலே, நம்ம வாழ்க்கைய எப்படி வாழணும்? கஷ்டம் நம்மளுக்கு வராம எப்படி வாழணும்? அப்படின்ற நம்மளால அதே மாரி கஷ்டம் வந்து அத எப்படி சமாளிக்கணும்? அப்படின்ற ஒரு உத்வேகம் நமக்கு அவசியம் கிடைக்கும். சரிங்களா?
அப்போ இது என்னவா தெரியுது நமக்கு? இது உலகெங்கிலும் உள்ள பல தலைவர்களுக்கு உத்வேகம் அளிக்கும் புத்தகம் அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். அதே மாதிரி பகவத்கீதை என்பது நமது எல்லா பிரச்சனைகளுக்கும் பதில்களை கொண்ட ஒரு காவியம். நம்ம நிறைய பிரச்சனைகளோட இருக்கோம் இல்லைங்களா? அது எல்லாத்துக்கும் ஒரு ஆன்சர் அது எங்க கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பகவத்கீதையில பகவான் நமக்கு கொடுத்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்ல நம்மளுக்கு தெரிய வரும் அப்படின்றத நமக்கு தெரிஞ்சுக்கிறோம். கீதையை தியானிப்பவர்கள் ஒவ்வொரு நாளும் புதிய மகிழ்ச்சியையும், புதிய அர்த்தங்களையும் பெறுவார்கள். மகாத்மா காந்தி குறிப்பிட்டது. சரிங்களா? ஒவ்வொரு தடவையும் பகவத்கீதை எடுத்து படிக்கும்போது புதுசாவே இருக்கும். அதே ஸ்லோகம் தான் இருக்கும். அதே பொருளுரை தான் இருக்கும். ஆனாலும் நம்மளுக்கு ஒவ்வொரு தடவையும் படிக்கும்போது, அது நம்மளுக்கு ஒரு சலிப்பே தட்டாது. ஒவ்வொரு தடவையும் படிக்கும்போது நம்மளுக்கு எப்படி இருக்கும்? ஒரு புதுசா ஏதோ ஒரு விஷயத்த நம்ம புரிஞ்சுக்கிட்ட மாரியும், ஒரு நல்ல மகிழ்ச்சி நம்மளுக்கு குடுக்கக்கூடிய ஒரு விஷயமாவும் இருக்கும். ஏன்னா ஆன்மீகத்துல மட்டும் தான் நம்மளுக்கு நித்தியமான அமைதியும், நித்தியமான சந்தோஷமும் கிடைக்கும். நம்ம அமைதியான வாழ்க்கை, சந்தோஷமான வாழ்க்கை வாழணும் அப்படின்னு ஆசைப்பட்டோம் அப்படின்னா, நம்ம ஆன்மீகத்துல நல்லபடியா முன்னேற்றம் அடைஞ்சாலே, நம்மளுக்கு நித்தியமான அமைதியும், சந்தோஷமும் அவசியம் கிடைக்கும். சரிங்களா? நான் பகவத்கீதை படித்து கடவுள் இந்த பிரபஞ்சத்தை எவ்வாறு படைத்தார் என்பதை பற்றி சிந்திக்கும்போது, மற்ற அனைத்தும் மிதமிஞ்சியதாக தெரிகின்றது. ஐன்ஸ்டீன் பகவத்கீதை பத்தி கருத்து தெரிவிச்சிருக்காங்க. இஷ்கானின் பகவத்கீதை உண்மையுருவில் ஏன்? உடைந்த கேபிள் மூலம் சார்ஜிங் செய்தால் தொலைபேசி சேதமடைகிறது. சரியான தரவு பரிமாற்றத்திற்கு அதை பயன்படுத்த முடியாது. இது அனுப்புனருக்கும் பெறுநருக்கும் இடையிலான தொடர்பு இல்லாததால் ஏற்படுகிறது. இதேபோல் கிருஷ்ணரின் செய்தி ஒழுக்கமான அடுத்தடுத்த சங்கிலி வழியாக வளர வேண்டும். சரிங்களா? என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பகவத்கீதை உண்மை உருவில் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். இஷ்கான்ல உள்ள பகவத்கீதைக்கு பக்கத்துல உண்மை உருவில் அப்படின்ற ஒரு வார்த்தையும் இருக்கும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பகவான் அம் இந்த உயர்ந்த ரகசியங்கள், சரிங்களா? தாத்பரியம், வேதம், நாலேட்ஜ் இத 4 பரம்பரைகளுக்கு குடுத்திருக்காங்க. அது நம்ம என்னன்றத நம்ம பார்ப்போம். 4வது அத்தியாயத்திலும் நம்ம பார்ப்போம். சரிங்களா? 4 பரம்பரைகளுக்கு குடுத்திருக்காங்க. அதுல ஒண்ணு யாரு அதுல ஒருத்தவங்க யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரம்மாவுக்கு குடுத்தாங்க அப்படின்றதுதான். வேதத்த பிரம்மாவுக்கு குடுத்திருக்காங்க. அப்புறம் பிரம்மா அத என்ன பண்ணாங்க? நாரதருக்கு, நாரதர் வியாசருக்கு, அதுக்கப்புறம் அப்படியே வரிசையா பரம்பரையில அது தரவு பரிமாற்றத்தோட வரும். சரிங்களா? அப்ப பகவான் என்ன அர்த்தத்துல பகவத்கீதைய குடுத்தாங்களோ, வேதத்த நாலேட்ஜ குடுத்தாங்களோ, அதே அர்த்தத்தோடயே தான் என்ன ஆகும்? அது அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு பரிமாற்றம் செய்யப்படும். பரம்பரையிலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். ஆன்மீகத்த யாரோ ஒருத்தவங்க சொன்னாங்க, நான் அத அப்படியே ஃபாலோ பண்ணேன் அப்படின்றது இருக்கவே கூடாது. எப்பயுமே அது நம்ம ஒரு ஸ்கூல்ல நம்ம பிள்ளைங்கள சேர்க்கிறோம் அப்படின்னாலும் நம்ம என்ன பண்ணுவோம்? நல்லா அத ஆராய்ஞ்சு பார்ப்போம் இல்லைங்களா? இது சரியான ஸ்கூல் தானா? நல்ல தரமான கல்வி உண்டா? அப்படின்றத நம்ம செக் பண்ணுவோம். எந்த ஒரு விஷயம் நம்ம இந்த உலகத்துல செஞ்சாலும் அத நம்ம சரியான விஷயமா நம்ம செக் பண்றோம் இல்லைங்களா? அதே மாதிரி ஆன்மீகமும் நமக்கு சரியான கைடன்ஸ குடுக்குதா அப்படின்னு நம்ம அவசியம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு தான் அதுல நம்ம சம்பந்தப்படணும் அப்படின்றது தான் தாத்பரியம். அப்ப பகவான் கொடுத்த விஷயங்கள அப்படியே அதோட தாத்பரியம் மாறாம அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு கொண்டு போய் சேர்க்கிறதுன்றது 4 பரம்பரைகள் இருக்கு. சரிங்களா? அதுல இஸ்கான் ஃபாலோ பண்றதுன்றது கௌடிய சம்பிரதாயம். பகவான் பிரம்மாவுக்கு கொடுத்து, அவங்க மூலியமா அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு நடுவுல உள்ளவங்க தன்னோட கருத்துக்களை எதுவுமே அதுல தனக்கு ஏதோ ஒண்ணு தோணுச்சுன்றத அதுல குடுக்கவே மாட்டாங்க. ஆச்சாரியர்கள் என்ன சொன்னாங்களோ, அத அப்படியே ஃபாலோ பண்ணிட்டே வருவாங்க. சரிங்களா? அப்போ அந்த தாத்பரியம் மாறாம இருக்கும். இன்னொரு விஷயம் எதனால பரம்பரையோட தெரிஞ்சுக்கிறோம்னா, இப்ப நம்ப குருமார்கள், பிரபுபாதாவோட நம்ம இணைஞ்சிருக்கோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறோம் இல்லையா? இப்ப நம்ம பகவத்கீதை இவங்க மூலியமா தெரிஞ்சுக்கிறோம். அப்ப இவங்க அப்படியே ஆச்சாரியர்களோட நம்ம கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது, நம்ம யாரோட கைய நம்ம பிடிச்சிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பகவானோட கைய நம்ம பிடிச்சிருக்கோம். அப்படியே சங்கிலி தொடர் அப்படின்னு இத நம்ம சொல்லுவோம். சரியா? நம்மளால ஸ்ட்ரெயிட்டா போய் பகவானோட நம்மளால பேசுறதோ, பழகுறதோன்றது முடியாது. ஆனா, இந்த மாரி ஆச்சாரியர்கள் மூலியமா நம்ம என்ன பண்ணலாம்? இவங்களோட உபதேசங்கள கேட்கிறது தான். கனெக்ஷன்றது இவங்களோட உபதேசங்கள கேட்டு அதன்படி நம்ம வாழ்க்கை வாழறது. அப்ப இவங்கலாம் சொல்றத கேட்டு, கேட்டு நம்ம செய்யும்போது, நம்ம யாரோட அரவணைப்புல இருக்கோம்? யாரோட பிடிமானத்துல இருக்கோம்னா, பகவானோட பிடிமானத்துல நம்ம இருக்கோம் அப்படின்றது. சரிங்களா? கீதை ஒரு பரந்த புத்தகம். கீதையை முறையாக ஆய்வு செய்ய 1 வருடம் ஆகும். 18 நாட்களில் நம்மால் அதை செய்ய முடியாது. அ அதனால் கிருஷ்ணருக்கும், அர்ஜுனருக்கும் இடையிலான எண்ணங்களின் ஓட்டத்தில் கவனம் செலுத்துகின்றோம். குறிக்கோள் கீதை பற்றிய ஆழமான ஆய்வுக்கு ஒருவரை தயாரித்தல். சரிங்களா? இதுல பார்த்தீங்கன்னா 700 ஸ்லோகங்கள் உண்டு, 18 அத்தியாயங்கள் உண்டு. இது எல்லாத்தையும் நம்மளால இந்த 18 நாள்ல முடிக்க முடியுமான்னா, அவசியம் அது அவ்வளவு ஈஸியான விஷயம் கிடையாது இல்லைங்களா? அப்போ நம்ப இந்த 18 நாட்கள் என்ன பண்ணோம், முக்கியமான விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுப்போம். அதனால நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு எண்ணம் வரும். இன்னும் நல்லபடியா தெரிஞ்சுக்கணும். பகவான் இவ்வளவு விஷயங்கள் நமக்காக சொல்லியிருக்காங்களான்னு. அப்போ அடுத்த லெவலுக்கு நம்மள இது தயார் பண்ணும் அப்படின்றது எங்க தாத்பரியம். பகவத்கீதையின் மனநிலை.
அர்ஜுனனின் கலக்கமும் மாயையின் தோற்றமும் கிருஷ்ணரின் ஏற்பாடு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அர்ஜுனருக்கு குழப்பமும் கலக்கமும் ஏற்படாவிட்டால் அவரை மீட்பதற்காக கிருஷ்ணர் பகவத்கீதையை பேச வேண்டிய அவசியம் இல்லை. பகவத்கீதையை முதலில் கேட்பவர் அர்ஜுனன் என்றாலும் அது அனைவரின் நலனுக்காகவே. அர்ஜுனர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா கிருஷ்ணரோட ரொம்பவே சிறந்த டிவோட்டி, சரிங்களா, பக்தர், சிறந்த பக்தர் அர்ஜுனர். அப்படின்னும் போது அவங்களுக்கு ஒரு கலக்கம் மாயையெல்லாம் ஏற்படுமா அப்படின்னா கண்டிப்பா ஏற்படாது. ஏன்னா பக்தன் அப்படின்னும் போது கிருஷ்ணரோட பக்தர்கள் போது அவங்களுக்கு தெளிவா இருப்பாங்க. ஆத்மான என்ன, நம்ம இந்த உலகத்தை எப்படி கையாளணும், பகவானுக்கு எப்படி சேவை பண்ணணும், இந்த விஷயங்கள்லாம் ஆத்ம தத்துவம், அந்த டிரான்சென்டென்டல் நாலேஜ் அதெல்லாம் நல்லபடியா தெரிஞ்சிருப்பாங்க, சரிங்களா. அப்படிப்பட்ட அர்ஜுனருக்கு கலக்கமும் மாயையும் ஏற்பட்டுச்சு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மகாபாரதத்துல போர் பண்ண விருப்பம் இல்லைன்னு சொல்லிடுவாங்க அர்ஜுனர், சரிங்களா. அதுதான் கலக்கமும் மாயையும். அப்படின்னும் போது அது எதனால அந்த மாதிரி வந்து ஏற்பட்டுச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா அது கிருஷ்ணரோட ஏற்பாடு. எதனாலனா அப்படி ஒரு விஷயம் ஏற்பட்டாதான் கிருஷ்ணர் என்ன பண்ண முடியும், அர்ஜுனருக்கு பகவத்கீதையை உபதேசிக்க முடியும். அர்ஜுனருக்கு அதை உபதேசிக்கிறாங்களன்னா கிடையாது. கலிகாலத்துல நம்ம எல்லாரும் மார்க்கம் தெரியாம இருப்போம் இல்லைங்களா, பக்தி எப்படி பண்றது, யாரு பகவான், எப்படி வழிபாடு பண்றது, இதெல்லாம் தெரியாம இருப்போம் இல்லைங்களா. அப்ப நமக்கு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை கொடுக்கணும், வழிகாட்டணும் அப்படின்றதுக்காக என்ன பண்ணிருக்காங்க, அர்ஜுனருக்கு அந்த மாயையை வந்து கொடுத்து அந்த கலக்கத்தை கொடுத்து அவங்களுக்கு உபதேசம் பண்ணிருக்காங்க. ஆனா அது அர்ஜுனருக்கு பண்ணது கிடையாது. கலிகாலத்துல வர, ஏன்னா துவாபரயுகம் முடிஞ்சு கலியுகம் ஆரம்பிக்குது இல்லைங்களா, மகாபாரதம் முடியும் சமயத்துல. அப்போ கலியுகம்ன்றது எப்படி இருக்கும்னு பார்த்தோம்னா மந்த புத்தியா இருக்கும், சண்டை போடுறதுல ரொம்ப ஆசைப்படுவோம், அப்புறம் வந்து ரொம்ப வந்து இந்த பாசாங்குத்தனம் இதெல்லாம் ரொம்ப விருப்பமா இருப்பாங்க, சரிங்களா. பொதுவா அதர்மம் வந்து நிறைய தலையோங்கி இருக்கும். அந்த மாதிரி கலிகாலத்துல பக்தி இப்படி பண்றதுன்னு தெரியாம மக்கள் வந்து சிரமப்படுவாங்க. அப்படின்றதுனால பகவான் என்ன பண்ணாங்க, அர்ஜுனருக்கு துவாபரகம் எண்டுல அர்ஜுனருக்கு பகவத்கீதை உபதேசம் பண்ணாங்க. அப்ப முதல்ல அர்ஜுனர் கேட்கிறாங்க அப்படின்னாலும் அது யாருக்காக பகவான் கொடுத்தாங்க, நமக்காக. அதனால பகவத்கீதைன்றது அர்ஜுனருக்கு கிருஷ்ணர் கொடுத்த ஒரு விஷயம் அப்படின்ற ஒரு எண்ணம் கிடையாது. பகவான் நமக்காக கலியுகத்துல நம்ம எல்லாம் நல்லபடியா பக்தி சேவையில் ஈடுபட்டு பகவானை அடையணும்ன்றதுக்காக கொடுக்கப்பட்ட ஒரு காவியம் அப்படின்றத நமக்கு தெரிஞ்சுக்கிறோம். அர்ஜுனரின் தீர்க்கமற்ற தன்மை. கிருஷ்ணர் இரு படைகளுக்கும் நடுவில் தேரை ஓட்டினார். குருட்சேத்திர போரில் போராட அர்ஜுனன் சிரமப்பட்டார். அவர் ஸ்ரீ கிருஷ்ணரிடம் சரணடைந்தார். இதன் விளைவாக இந்த பகவத்கீதை பேசப்பட்டது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம், சரிங்களா. மகாபாரத போர் நடக்க போகுது. யாருக்கும் யாருக்கும், கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும் இடையில் நடக்க போகுது. கௌரவர்கள் யாரு, திருதராஷ்டிரோட பிள்ளைகள், பாண்டவர்கள் பாண்டுவோட பிள்ளைகள் இல்லைங்களா. அப்போ திருதராஷ்டிரர் என்ன பண்ணிருக்கணும், பாண்டவர் யுதிஷ்டருக்கு அவங்க ராஜ்யம் கொடுத்துருக்கணும். ஆனா தன்னோட பிள்ளை மேல உள்ள பாசத்தால என்ன பண்ணிட்டாங்க, அவங்களுக்கு ஒரு ராஜ்யத்தை கொடுக்கறதுன்றதுல ஈடுபாடோட இருந்தாங்க இல்லைங்களா. அதனால அதுவும் இல்லாம நிறைய பாண்டவர்கள் அவங்க சிரமமும் படுத்திட்டாங்க அப்படின்றது நம்ம பார்க்கிறோம் மகாபாரதத்துல. அப்ப அதர்மத்திற்கும் தர்மத்திற்கும் போர் நடக்க போகுது அப்படின்னும் போது அர்ஜுனர் என்ன பண்றாங்க, இரு படைகளுக்கும் நடுவுல போற தேரை வந்து பகவானை வந்து நிறுத்த சொல்றாங்க, சரிங்களா. பகவான் யாரு, கிருஷ்ணர். இந்த உலகத்தை எல்லாம் படைச்சவங்க, சர்வ காரண காரணம், சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் இல்லைங்களா. அப்படிப்பட்டவங்க என்ன பண்றாங்க, அர்ஜுனருக்கு தேர் ஓட்டுறாங்க, சரிங்களா. அதாவது உலகத்தையே படைச்சவங்க அர்ஜுனருக்கு தேர் ஓட்டுறாங்க, பக்தன் தன்னோட பக்தனுக்கு தேர் ஓட்டுறாங்க அப்படின்னும் போது அவங்க பக்தர்கள் மேல எவ்வளவு காருண்யத்தோட இருக்காங்க. அதுதான் பகவானோட குணம், சரிங்களா. எப்பயுமே பக்தர்களை பகவானுக்கு ரொம்பவே பிடிக்கும். தான் மேல யார் அன்பா இருக்காங்களோ அவங்கள ரொம்பவே வந்து பத்திரமா வந்து ஆசையை வச்சுப்பாங்க அப்படின்றது. அதனால மத்தவங்கள பிடிக்காதன்னா அப்படி கிடையாது. பக்தியில ஈடுபடுறவங்கள பகவானுக்கு ரொம்பவே விருப்பம் அப்படின்றது அங்க தாற்பயம். அப்படிப்பட்ட உயர்ந்த பக்தியை நம்மளும் வந்து அடையணும், சரிங்களா. ஏன்னா அர்ஜுனுக்கு என்ன பண்ணாங்க, கிருஷ்ணர் தேர் விட்டாங்க, பக்த வக்ஷலா அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். அப்போ கிருஷ்ணரிடம் சரணடைந்தார் யாரு, அர்ஜுனர். இதன் விளைவாக பகவத்கீதை பேசப்பட்டது அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். கீதை மகாத்மியம். கீதை மகாத்மியம்ன்றது ஆதிசங்கரர் அவங்க வந்து கொடுத்த ஸ்லோகங்கள், 7 ஸ்லோகங்கள் கொடுத்திருக்காங்க பகவத்கீதை பத்தி, சரிங்களா. அதுக்கு பேர் தான் கீதா மகாத்மியம் அப்படின்றது ஆதிசங்கரால கொடுக்கப்பட்டது. பகவத்கீதையின் உபதேசங்களை முறையாக பின்பற்றுபவன் வாழ்வில் எல்லாவித துயரங்களில் இருந்தும் ஏக்கங்களில் இருந்தும் விடுபட முடியும் அப்படின்றது ஒரு ஸ்லோகத்தோட விளக்கம், சரிங்களா. பகவத்கீதையின் உபதேசங்களை முறையாக பின்பற்றுபவன், நம்ம நல்லபடியா பகவத்கீதை தெரிஞ்சுக்கிறது மட்டும் இல்லாம அதை நம்ம வாழ்க்கையிலும் நம்ம கடைபிடிச்சோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில உள்ள
துயரங்கள், எல்லாவித துயரங்களிலிருந்தும் ஏக்கங்களிலிருந்தும் விடுபட முடியும் அப்படின்றத ஸ்லோகத்துல குறிப்பிட்டிருக்காங்க ஆதிசங்கரர். இவ்வாழ்வின் பயம் முழுவதிலிருந்தும் விடுபட்டு அவன் மறுவாழ்வில் ஆன்மீக வாழ்வை அடைகின்றான். நமக்கு இந்த வாழ்க்கையில் நிறைய பயம் உண்டு இல்லைங்களா? இது நடக்குமோ நடக்காதோ அப்படின்ற ஒரு பயம், ஆசைப்பட்ட விஷயம், அது மாதிரி தவறான விஷயம் எதுவும் நடந்துருமோ அப்படின்ற ஒரு பயம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்மளுக்கு பயம் ஏற்படுது இல்லைங்களா? முக்கியமா மரண பயம், இதெல்லாம் நம்மளுக்கு அவசியம் இருக்கு. அப்ப அந்த மாதிரி பயம் எல்லாத்துல இருந்தும் விடுபட்டு அவன் மறுவாழ்வில் அடுத்த வாழ்க்கை ஆன்மீக வாழ்வை அடையிறாங்க. பகவத்கீதை நல்லபடியா தெரிஞ்சுக்கிறவங்கன்றதை நம்ம பார்க்கிறோம். பகவத்கீதை முழு ஆர்வத்துடனும் அக்கறையுடனும் ஒருவன் படித்தால் பகவானின் அருளால் அவனது பூர்வ ஜென்ம பாபங்கள் செயல்படாமல் போகும். நம்ம நிறைய ஜென்மங்கள் எடுத்திருக்கோம், நிறைய பிறவிகள் நம்ம எடுத்திருக்கோம், சரிங்களா? அப்ப நிறைய பிறவிகள்ல நிறைய தவறுகள், பாபங்கள்லாம் செஞ்சிருப்போம், தெரிஞ்சோ தெரியாமலோ பண்ணிருப்போம் இல்லைங்களா? எந்த ஒரு மனிதனும் நான் எந்த பாவமும் பண்ணதே இல்லை அப்படின்னு சொல்லவே முடியாது. நிறைய தெரிஞ்சோ தெரியாமலோ பாவங்கள் பண்ணிருப்போம். அப்ப அதெல்லாம் செயல்படாமல் போகும் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். பகவத்கீதையை முழு ஆர்வத்துடனும் அக்கறையுடனும் ஒருவன் படித்தால் பகவானின் அருளால் அவனது பூர்வ ஜென்ம பாவங்கள் செயல்படாமல் போகும். எதனால் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பகவான் ரொம்ப பரிசுத்தமானவங்க, சரிங்களா? அப்படிப்பட்ட பகவான் உயர்ந்த சக்தி இல்லைங்களா? இந்த உலகத்தையே படைச்சு அதை நல்லபடியா பரிபாலிக்கிறாங்க, ரொம்ப பியூரஸ்ட். அப்படிப்பட்ட பகவானை நம்ம நல்லபடியா வழிபாடு பண்ணும்போது நம்ம கிட்ட உள்ள தெரியாம, இப்ப குழந்தைங்க தெரியாம தப்பு பண்ண நம்ம மன்னிச்சுடுறோம் இல்லைங்களா? அந்த மாதிரி நம்மளோட பாபங்கள் என்ன ஆயிடுமா, தொலைஞ்சு போகும் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி, துக்கம் மாதாஜி, ஸ்லோகம் வாசிக்கிறீங்களா? எஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. सर्वोपनिषदो गावोक्ता गोपालनन्दनः पार्थो वत्ससुधीर्भोक्ता துப்தம் கீதாமிருதம் மஹத். ஹரே கிருஷ்ண மாதாஜி. மாதாஜி, தேங்க்யூ சோ மச். எல்லா உபனிஷத்களின் சாரமான கீதா உபனிஷத் என்று அழைக்கப்படும் பகவத்கீதை பசுவை போன்றது அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம், சரிங்களா? வேதவியாசர் அவங்க யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிரம்மா வேதங்கள்லாம் பகவான் பிரம்மாவுக்கு வேதம் கொடுத்தாங்க, சரிங்களா? அந்த வேதத்தெல்லாம் வேதவியாசருக்கு பிரம்மா கொடுத்தாங்க. வேதவியாசர் அந்த வேதங்களை 4 தொகுத்தாங்க, சரிங்களா? அதற்கப்புறம் அது எல்லாராலையும் படிச்சு தெரிஞ்சுக்க முடியாது. வேதம் ஒரு பெரிய கடல் அளவுக்கு இருக்கும் இல்லைங்களா? நம்மளுக்கு வாழ்க்கையோட ஆதாரம், வழிகாட்டி, நமக்கு எது செய்யணும் செய்யக்கூடாது அப்படின்ற நிறைய விஷயங்கள் நம்மளுக்கு வேதங்கள் தான் சொல்லி கொடுக்கும், ரூல் புக்கு, சரிங்களா? அப்போ அது எல்லாத்தையும் எல்லாராலையும் தெரிஞ்சுக்க முடியாதுன்றதுக்காக வேதவியாசர் என்ன பண்ணாங்க, 108 உபநிஷத்கள் எழுதினாங்க, 18 புராணங்கள், அப்புறம் 2 இதிகாசங்கள் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம் பிரதானமா, சரிங்களா? அதுக்கப்புறம் இன்னும் 18 புராணங்கள் உண்டு. அப்புறம் உபநிஷத்துல இன்னும் வேற வேற அங்கங்கள்லாம் உண்டு. ஆனா பிரதானமா 108 உபநிஷத்கள், 18 புராணங்கள், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா 2 இதிகாசங்கள் அப்படின்றதெல்லாம் கொடுத்தாங்க. அதுல 108 உபதேசங்கள்ல 108 உபநிஷத்துல கீதை அப்படின்றது மிக உயர்ந்த உபநிஷத் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம், சரிங்களா? எல்லா உபநிஷத்துகளின் சாரமான கீதா உபனிஷத் என்று அழைக்கப்படும் பகவத்கீதை பசுவை போன்றது. நம்ம 108 உபநிஷத்துக்களும் படிக்கணும்னு இல்லை, பகவத்கீதை படிச்சாலே நம்மளுக்கு எல்லா உபநிஷத்தோட சாராம்சமும் நம்மளுக்கு தெரிய வந்துடும். இடையர்குல சிறுவனாக புகழ்பெற்று விளங்கும் பகவான் கிருஷ்ணரால் கறக்கப்படுகின்றது. அர்ஜுனன் கன்று போன்றவர், அறிவு சார்ந்தவரும் தூய பக்தர்களும் பகவத்கீதை என்னும் அமிர்த பாலை குடிக்க வேண்டியவர்கள் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம், சரிங்களா? அப்போ பசு மாதிரி இது கீதோபனிஷத், அதை யார் கறக்குறாங்க? கிருஷ்ணர், இடையக்குள்ள கிருஷ்ணர், சரிங்களா? அர்ஜுனர் கன்று மாதிரி, ஏன்னா பசு நல்ல பால் கறக்கணும் அப்படின்னும் போது அது கன்றை பார்க்கும்போது நல்லபடியா பால் இன்னும் நல்லபடியா சுரக்கும் இல்லைங்களா? அப்ப அர்ஜுனர் கன்று மாதிரி. பக்தனை பார்த்தோன்னே கிருஷ்ணருக்கு என்ன ஏற்படுமா, அவ்வளவு அன்பு ஏற்படுமா. அதனால அவங்க நிறைய விஷயங்களை பக்தர்களுக்கு கொடுப்பாங்க. அப்படின்னும் போது பகவத்கீதையை அர்ஜுனருக்கு என்ன பண்றாங்க, நிறைய தாத்பரியங்களை கொடுக்குறாங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்போ அறிவு சார்ந்தவரும் தூய பக்தர்களும், யாரெல்லாம் பகவத்கீதையை எடுத்துக்கிறோம், அறிவு சார்ந்தவரும் தூய பக்தர்களும் பகவத்கீதை என்னும் பாலை, அமிர்த பாலை குடிக்க வேண்டியவர்கள் அப்படின்னு பார்க்கணும். அர்ஜுனருக்காக கிடையாது, நமக்காக, சரிங்களா? அதுதான் நம்ம இங்க முக்கியமா தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். அர்ஜுன விஷாத யோகம், அர்ஜுனனின் கவலை, இதுதான் இன்னைக்கு நம்ம பார்க்க போற அத்தியாயத்தோட தலைப்பு, சரிங்களா? அர்ஜுன விஷாத யோகம்ன்றது அர்ஜுனனோட கவலை அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். கஷ்டம் என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்ப ஆரம்பத்துல என்ன ஆகுது, அர்ஜுனனோட நிலைமை கவலையா இருக்காங்கன்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? அது 18வது அத்தியாயத்துல அவங்களுக்கு கவலை இருக்காது, சரிங்களா? இப்ப அவங்களுக்கு என்ன கவலை அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க ஒரு சத்திரியர் அப்படின்னும் போது அவங்களோட கடமை என்ன, தர்மத்திற்காக அவங்க போர் பண்ணணும்,
பகவானு தர்மத்தை நிலைநாட்டணும், பகவானுக்காக போர் பண்ணணும். ஆனா அது வந்து அவங்களுக்கு போர் பண்றதுல விருப்பம் இல்ல. ஏன்னா முன்னாடி யாரு இருக்கா? தன் மேல ரொம்ப அன்பும், பிரியமும் வச்ச பாட்டனார் பீஷ்மர் இருக்காங்க, துரோணாச்சாரியர் இருக்காங்க. அதுவும் இல்லாம அவங்களோட குடும்பத்துல உள்ள எல்லாருமே இருக்காங்க இல்லைங்களா? அதாவது சகோதரர்கள், அப்புறம் வந்து தாய் வழி உறவினர்கள், இந்த மாரி நெறைய பேர் இருக்காங்க இல்லைங்களா? அப்ப இவங்கலாம் அதுக்கு அதுவும் இல்லாம போர் பண்றதுனால நெறைய சேதங்கள் ஏற்படும். நெறைய உயிர்கள் வந்து அழியும் அப்படின்றதெல்லாம் வந்து அவங்களுக்கு மனசுல ஒரே கவலை. அப்போ எனக்கு போர் பண்ண வேண்டாம் அப்படின்ற ஒரு பண்ணணுமா பண்ணக்கூடாதா அப்படின்ற ஒரு எண்ணத்துல இருக்காங்க. அப்ப கவலை அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கா? அது 18வது அத்தியாயத்துல பார்த்தீங்கன்னா, அந்த கவலை அவங்கள விட்டு போயிருக்கும். சரிங்களா? அதே மாரி தான் நம்மளுக்கும் பகவத்கீதை படிக்கிறதுக்கு முன்னாடி நெறைய குழப்பங்கள் உண்டு. எது சரி, தவறு, நம்ம வாழ்க்கை எப்படி வாழணும், ஆ எ எத நம்பணும், எத நம்பக்கூடாது, இப்படி நெறைய விஷயங்கள்லாம் நம்மகிட்ட இருக்கும் இல்லைங்களா? ஆனா பகவத்கீதை நல்லபடியா நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, நமக்கும் அந்த தெளிவு ஏற்படும். நம்ம வாழ்க்கையில என்ன செய்யணும், செய்யக்கூடாதுன்ற ஒரு நிலைப்பாட்டுக்கு நம்ம நல்லபடியா புரிதலுக்கு வருவோம். அப்படின்றது தான். சரிங்களா? அப்ப அர்ஜுனனின் கவலை அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அதே மாரி நம்ம கிட்ட உள்ள குழப்பங்களும் நல்லபடியா பகவானோட அனுகிரகத்துல விலகட்டும். ஆ அப்போ கஷ்டம் இல்லாம போச்சா? அவங்க உடனே இந்த பகவத்கீதை கேட்ட உடனே, இல்ல போரே பண்ண வேண்டாம் அப்படின்னு கிருஷ்ணர் சொல்லிட்டாங்களா? அர்ஜுனன் வந்து இல்ல நான் போர் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டாங்களான்னா கிடையாது. பிரிஸ்கிரைப் டியூட்டிய பண்ணணும். ஆனா அத எந்த அளவு கையாளணும் அப்படின்ற அந்த தாத்பரியம் இருக்கு இல்லைங்களா? அதுதான் நம்மளுக்கு பகவத்கீதை குறிப்பிட்டு குடுக்கும். நமக்கும் வாழ்க்கையில பிரச்சனைகள் இருக்கும். ஏன்னா கர்ம வினையினால் நம்மளுக்கு கஷ்டங்கள் வரும். ஆனா அத நம்ம எப்படி கையாளணும் அப்படின்றத நம்ம பகவத்கீதையிலயும் தெரிஞ்சுக்கிட்டு நல்லபடியா நம்ம வாழ்க்கை நம்ம வாழ முடியும். ஒரே காட்சிக்கு வெவ்வேறு எதிர்வினைகள் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். இங்க பார்த்தீங்கன்னா, யார் யார் இருக்காங்க? அ அ துரியோதனன் துரியோதனன் இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து திருதராஷ்டிரர் இருக்காங்க, அர்ஜுனர் இருக்காங்க. சரிங்களா? 3 பேர் இருக்காங்க. ஒரே காட்சி. எல்லாரும் எந்த ம இதுல இருக்காங்கன்னா, போர் பண்ண போறாங்க இப்ப. மகாபாரதம் போர் நடக்க போகுது இல்லைங்களா? அப்போ ஒரே காட்சி. ஆனா 3 வே குணங்கள் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். நம்மளுக்கும் வாழ்க்கையில என்ன இதுல பார்க்கிறோம் அப்படி பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து தமோ குணத்தின அடையாளம். இவங்க வந்து ரஜோ குணத்தோட அடையாளம். இவங்க சத்துவ குணத்தோட அடையாளம். நம்மகிட்டயும் 3 குணங்கள் தான் உண்டு. ஒண்ணு நம்ப எல்லாருக்கும் நல்லது செய்யும்போது நம்ம சத்துவ குணத்துல இருக்கோம். நமக்கும் நல்லது செஞ்சு எல்லாருக்கும் நல்லது செய்யும்போது சத்துவ குணம். அதே இன்னொன்னு ரஜோ குணம்ன்றது, அ எ யார் என்ன ஆனாலும் பரவால்ல. ஆனா எனக்கு என்னோட விஷயம் கிடைக்கணும். அந்த மாரி சுயநலத்தோட யோசிக்கும்போது, அது ரஜோகுணம்னு சொல்லுவோம். நான் ஆசைப்படுற விஷயம் எனக்கு கிடைச்சா போதும்ன்ற ஒரு விஷயம் இருக்குங்களா? அது ரஜோகுணம். அதே தமோகுணம்ன்றது, அதர்மம் பண்ணியாவது நான் என் ஆசை அடைஞ்சிரணும். அப்படின்ற ஒரு விஷயம். சரிங்களா? அப்படின்போது இங்க திருதராஷ்டிரர் இருக்காங்க. அவங்க ஒரு அரசரா இருக்காங்க. அரசர்ன்னும்போது, அ தனிப்பட்டு எதையும் யோசிக்கக் கூடாது இல்லைங்களா? பொதுவா யோசிக்கணும். எல்லா விஷயமே பொதுவான ஒரு விஷயமா அவங்க எடுத்து கையாளணும். அப்போ ராஜ்யம் அப்படின்னும்போது, அதுக்கு யார் அடுத்தது வரணும் அப்படி பார்த்தீங்கன்னா, யுதிஷ்டருக்கு தான் அவங்க ஆட்சிய குடுக்கணும். ஆனா, அவங்க அந்த மாரி யோசிக்காம, ஒரு அரசரா இருந்து பொதுவா முடிவெடுக்காம, தன்னோட பிள்ளைக்காக அவங்க என்ன பண்ணிட்டாங்க, சுயநலமா யோசிச்சு அவங்க முடிவெடுத்தாங்க இல்லைங்களா? அப்போ ஒரு அரசரா இருந்து அவங்க என்ன பண்ணல, தர்மத்த அவங்க நிலைநாட்டல. அப்ப அதனால அவங்க தமோ குணத்துல இருக்காங்கன்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். துரியோதனன் அவங்க என்னன்னா, அவங்களுக்கு எப்படியாவது தனக்கு ஆசைப்பட்ட விஷயங்கள்லாம் நல்லபடியா கிடைச்சா போதும். பாண்டவர்களுக்கு எதுவும் கிடைக்கக்கூடாது. எனக்கு ஹஸ்தினாபுரமும், இந்திரபிரஸ்தமும் கிடைக்கணும். அதுக்கு நான் என்ன வேணாலும் செய்வேன் அப்படின்னு இருக்காங்கல்ல, அது ரஜோகுணமா நம்ம பார்க்கிறோம். அதே மாரி அர்ஜுனர் என்ன பண்றாங்க, எனக்கு இந்த ராஜ்யமே வேணாம். நான் போர் செஞ்சதுக்கு அப்புறம் எனக்கு இந்த ராஜ்யமே கிடைக்குது. வெற்றி கிடைச்சு ராஜ்யமே கிடைச்சுனா கூட அது கூட எனக்கு வேணாம். ஏன்னா எல்லாருமே வந்து இதுல நெறைய பேர் அழிஞ்சு போயிடுவாங்க. அதுவும் யாரு பீஷ்மர், துரோணர்லாம் இருக்காங்க. அது நெறைய நெறைய நாசம் வர விளைவிக்கும். இவ்வளவு மகாபாரத போர் இல்லைங்களா? நாசம் வர விளைவிக்கும். அதனால எனக்கு அ என்ன ஒரு பெரிய சந்தோஷமே கிடைச்சா கூட அது எனக்கு வேண்டாம். அதனால எனக்கு இந்த போரே பண்ண வேண்டாம். அது என்னது? கம்பேஷன். எல்லாருக்கு மேலயும் இரக்க குணத்தோட இருக்காங்க இல்லைங்களா? எல்லாருக்கும் நல்லது நினைக்கிறாங்க இல்லைங்களா? இது சத்துவ குணம்ன்றது. அப்போ நம்பளுக்கும் ஒரு ஒரு சிச்சுவேஷன்லயும் இந்த 3 குணங்கள் தான் மேலோங்கி இருக்கும். எல்லார்கிட்டயுமே உண்டு இந்த குணம். சரிங்களா? ஒருத்தவங்க கிட்ட மட்டும் தான் சத்துவ குணம் இருக்கு. ஒருத்தவங்க கிட்ட மட்டும் தான் தமோ குணம் இருக்குன்றது கிடையாது. எல்லார்கிட்டயும் இந்த 3 குணமும் இருக்கும். ஆனால் யார் ஒருத்தவங்க இந்த சத்துவ குணத்துல நிலைப்பட்டு இருக்காங்களோ, அவங்க அம் என்ன சொல்லலாம்? அவங்களுக்கு கர்ம பலன், பாப செயல்கள்லேருந்து அவங்களுக்கு விடுதலை கிடைக்கும். அப்ப நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது, நம்ம கிட்ட இந்த 2 குணமும் வரும்போதெல்லாம் நம்ம என்ன பண்ணணும்? நம்மள சத்துவ குணத்துல நம்மள நிலைப்படுத்திக்கணும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அப்போ ஒரே காட்சிக்கு வெவ்வேறு எதிர்வினைகள் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இன்னொரு விஷயம் என்னன்னா, இது மகாபாரத போர் நடக்கிற இடம். இல்லைங்களா? அந்த இடத்துல 3 பேர நம்ம பார்க்கிறோம். 3 குணங்களா பார்க்கிறோம். அதே மாரி தான் நம்ம மனமும் வந்து போர்க்களம் மாரி இருக்கும். எப்பயுமே பார்த்தீங்கன்னா, எப்பயுமே எப்படி இருக்கும் மனம்? போராட்டத்தோட இருக்கும் இல்லைங்களா? ஆ ஒரு அமைதியான ஒரு நிலைப்பாட்டுல இல்ல.
அப்படின்போது இந்த 3 குணங்களும் என்ன பண்ணும்? அதோட தாக்கங்கள குடுத்துக்கிட்டே இருக்கும். அதுல நம்ம என்ன பண்ணணும்? சத்துவகுணத்துல நிலைப்பட்டு நம்ம எல்லா செயலும் செய்யும்போது, நம்மளால கண்டிப்பா என்ன பண்ண முடியும்? பகவானை திருப்தி பண்ண முடியும். பகவானை அடைய முடியும். அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அடுத்தது திருதராஷ்டிரரோட ஸ்லோகம் நம்ம பார்க்கலாம். பகவத்கீதை 1.1. ஹரே கிருஷ்ண துர்கா மாதாஜி ஸ்லோகம் வாசிச்சு கொடுப்பீங்களா? हरे कृष्ण माताजी ஹரே கிருஷ்ண. राष्ट्र उवाच धर्मक्षेत्रे कुरुक्षेत्रे समवेदायुयुत्सवः मामकाः पाण्डवाश्चैव किम् अकुर्वत सञ्जय हरे कृष्ण माताजी ஹரே கிருஷ்ண மாதாஜி, தேங்க்யூ so மச். திருதராஷ்டிரர் கூறினார், புண்ணிய யாத்திரை தலமான குருட்சேத்திரத்தில் போர் புரிய விருப்பம் கொண்டு ஒருவர் ஒன்று கூடிய பிறகு என் மகன்களும் பாண்டுவின் புதல்வரும் என்ன செய்தனர் சஞ்சயனே அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். திருதராஷ்டிரோட ஸ்லோகம் இது. 700 ஸ்லோகங்கள்ல ஒரு ஸ்லோகம் திருதராஷ்டிரர் குறிப்பிட்டது. சரிங்களா? அப்ப புண்ணிய யாத்திரை தலமான குருட்சேத்திரத்தில் அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். குருட்சேத்திரம் அப்படின்ற இடத்துல தான் போர் நடக்குது. சரிங்களா? அந்த இடம் எப்படிப்பட்ட இடம் அப்படின்னு பார்த்தோம்னா அது ரொம்ப புனிதமான ஒரு இடம். சரிங்களா? நிறைய தர்ம காரியங்கள் செய்யறதுக்கு ஏதுவான இடம். தேவர்களும் பூலோகத்துக்கு வந்து ஒரு தர்ம விஷயங்கள் செய்யணும் அப்படின்னு விருப்பப்பட்டாங்கன்னா, பூலோகத்துல வந்து செய்யணும்னு ஒரு விருப்பப்பட்டாங்கன்னா அவங்க எடுக்கிற இடம் வந்து குருட்சேத்திரமா தான் இருக்கும். அப்படிப்பட்ட புனிதமான தர்மமே செழிச்சு இருக்கிற இடம் தான் குருட்சேத்திரம்ன்றதை நம்ம பார்க்கிறோம். அப்போ அந்த இடத்துல யாரெல்லாம் இப்ப இருக்காங்க? அது பாண்டவர்களும் கௌரவர்களும் போர் புரியறதுக்காக இருக்காங்க. அப்போ திருதராஷ்டிரருக்கு என்ன வந்துருது? அதுலயே சந்தேகம் வந்துருது. ஏன்னா அங்க தர்மம் தான் மேலோங்கி நிற்கும் போது அப்ப பாண்டவர்கள் தான் தர்மத்திற்காக போர் பண்றாங்க இல்லைங்களா? அப்போ அவங்களுக்கு என்ன ஆயிடுது? சந்தேகம் அங்கே இருந்தே வந்துருது. போர் புரிய விருப்பம் கொண்டு ஒன்று கூடிய பிறகு என் மகன்களும் பாண்டுவின் புதல்வர்களும் என்ன செய்தனர் சஞ்சயனே அப்படின்றத சஞ்சயன் கிட்ட கேட்கிறாங்க. சஞ்சயனும் வந்து பகவத்கீதையில இன்க்ளூடட் தான். அவங்க யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா திருதராஷ்டிரோட காரியதர்சி, தேரோட்டி, நண்பரும் கூட, வெல்விஷர்னு சொல்லலாம். அவங்களுக்கு எல்லா நன்மைகளும் செய்யக்கூடியவங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அவங்க சத்துவகுணத்தில் உள்ளவங்க, பகவான் மேல பக்தி உள்ளவங்கன்றது நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? தர்மக்ஷேத்ரே மாமகா பாண்டவா கிம் அக்குர்வத இதெல்லாம் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா அந்த ஸ்லோகத்துல. அதுக்கு ஒரு உவமையும் இங்க நம்ம பார்க்கிறோம். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இங்க பால் இருக்கு இல்லைங்களா? அத வந்து அது வந்து எப்படி அது வந்து நம்ம வந்து ஏதாவது புளிப்பு பதார்த்தம் பட்டுச்சுன்னா என்ன ஆயிடும்? திரிஞ்சிடும் இல்லைங்களா? அதுல உள்ள பால் பொருள் தனியாவும், தண்ணீர் தனியாவும் திரிஞ்சிடும் இல்லைங்களா? அதுக்கப்புறம் வந்து பால் பொருளை வச்சு என்ன பண்ணுவாங்க? ஸ்வீட்ஸ் எல்லாம் செய்வாங்க இல்லைங்களா? பன்னீர் வச்சு. அப்ப அதே மாதிரி குடும்பம் ஒண்ணா இருக்கு. பாண்டவர்கள், கௌரவர்கள் எல்லாரும் சேர்ந்து சந்திர வம்சத்தை சம்பந்தமானவங்க தான் இல்லைங்களா? ஆனா அதுல என்ன ஆயிடுது அப்படின்னு பாத்தீங்கன்னா இவங்க திருதராஷ்டிரோட அந்த ஒரு சுயநலம் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கு இல்லைங்களா? தான் பிள்ளைகளுக்கு மட்டும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கு இல்லைங்களா? அந்த ஒரு சுயநலமான ஒரு விஷயம் அதுதான் வந்து புளிப்பு பதார்த்தம் மாதிரி பால்ல கலக்கிறது மாதிரி அந்த மாதிரி ஒரு எண்ணத்தினால என்ன ஆயிடுது? குடும்பம் வந்து ரெண்டா பிரிஞ்சிருது. கௌரவர்கள் பாண்டவர்கள் பிரிஞ்சிருக்காங்க. அதுலயும் வந்து கௌரவர்களுக்கு என்ன கிடைக்கணும்? அந்த ராஜ்யம் நல்லபடியா கிடைக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட திருதராஷ்டிரர் இருக்காங்க அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 1.3 ஸ்லோகம் மாதாஜி. yes माताजी पश्यतां पाण्डुपुत्राणाम् आचार्य महतीं च मुं व्यूढां द्रुपदपुत्रेण तव शिष्येन धीमदा हरे कृष्ण माताजी ஹரே கிருஷ்ண மாதாஜி. என் ஆசிரியரே, இதோ பாண்டுவின் மகன்களின் பெரிய படையை உங்கள் புத்திசாலித்தனமான சீடரான துருபதாவின் மகனால் திறமையாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். முன்னாடி யாரோட மனநிலை பார்த்தோம்? 3 மனநிலைகள் நம்ம பார்க்கிறோம். ஒண்ணு தமோகுணம், ஒண்ணு ரஜோகுணம், ஒண்ணு சத்துவகுணம் அப்படின்னு பார்க்கிறோம் இல்லைங்களா? அதுல திருதராஷ்டிரோட நம்ம நல்லபடியா பார்த்துட்டோம். இப்ப துரியோதனனோட மனநிலை எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்க எப்படியாவது தன்னோட காரியத்தை அடைஞ்சிடணும் அப்படின்ற ஒரு ரஜோகுணத்துல உள்ளவங்க இல்லைங்களா? எப்பயும் ஆசைகள் நிறைய இருக்கும். அது கிடைக்குமோ கிடைக்காதோன்ற ஏக்கமும் இருக்கும். அதுதான் ரஜோகுணத்தோட நிலைப்பாடு. அப்படின்னும் போது அவங்க என்ன பண்றாங்க? அவங்களோட குரு யாரு? துரோணாச்சாரியர் இல்லைங்களா? 2 பேருக்குமே துரோணாச்சாரியர் தான் குரு. பாண்டவர்களும் கௌரவர்களுக்கும். அப்ப அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்க கிட்ட போயிட்டு சொல்றாங்க. இந்த மாதிரி பாண்டுவின் மகன்களின் பெரிய படையை உங்கள் புத்திசாலித்தனமான சீடர் யாரு? திருஷ்டத்யுமன் அவங்களால ஏற்பாடு பண்ணப்பட்டிருக்கு அப்படின்றத சொல்றாங்க. துருபதனின் மகனால்
ஏன் திருஷ்டத்யும்னன் சொல்லாம துருபதன் சொல்றாங்கன்னா, ஏற்கனவே துரோணாச்சாரியரும் துருபதனும் ரொம்ப சிறந்த நண்பர்களா இருந்தாங்க சின்ன வயசுல. அப்புறம் சில காரணங்கள்னால என்ன ஆயிட்டாங்க, அவங்க 2 பேரும் சண்டையில பிரிஞ்சுடுறாங்க. சரிங்களா? அப்போ என்ன ஆயிடுது, மறுபடியும் துரோணாச்சாரியர் என்ன பண்ணாங்க, பாண்டவர்களோட துணையோட துருபதனை வந்து ஜெயிச்சிடுறாங்க. அப்போ துருபதனுக்கு கோவம் வந்துருது. உடனே அவங்க என்ன பண்றாங்க, ஒரு யாகம் வளர்க்குறாங்க. யாகம் வளர்த்து துரோணாச்சாரியரை அழிக்கிறதுக்குன்னே ஒரு மகன் வேணும்ன்றதுக்காக ஒரு யாகம் வளர்த்து ஒரு மகனையும் அவங்க வரப்பிரசாதமா அடையிறாங்க. அவங்க பேர்தான் திருஷ்டத்யுமன் அப்படின்னு பார்க்கிறோம். அப்போ அந்த மகனையும் என்ன பண்றாங்கன்னா, துரோணாச்சாரியர்கிட்ட வந்து பயிற்சிக்காக அனுப்புறாங்க. சரிங்களா? துரோணாச்சாரியருக்கும் நல்லா தெரியும். துருபதனாலதான் தனக்கு மரணம் அப்படின்றது தெரியும். இருந்தாலும் தன்னோட கடமையை எப்பயுமே துவாபர யுகம் இல்லைங்களா அப்போ அப்ப அவங்க என்ன பண்ணுவாங்க, தன்னோட கடமைகளை அவங்கவுங்க சரிவர செய்வாங்க, பாரபட்சம் இல்லாம. அப்படின்னும் போது ஒரு ஆசிரியரா அவங்க என்ன பண்றாங்க, எந்த ஒரு பாகுபாடும் இல்லாம துருபதனுக்கு நல்லபடியா அவங்க எல்லா கலைகளையும் நல்லபடியா சொல்லிக் கொடுக்குறாங்க. அவங்களதான் மரணம்னும் போதும் அப்படி இல்லாம சொல்லி கொடுத்ததுனால என்ன பண்றாங்க, இங்க துருபதனின் மகனால் துருபதன் மேல அவங்களுக்குள்ள அந்த பகைமையும் அவங்க வந்து சுட்டி காட்டுறாங்க. அதுக்கப்புறம் திருஷ்டத்யும்னன் அவங்களால சொல்லி கொடுத்த கலைகளை வச்சு திருஷ்டத்யும்னன் என்ன பண்ணாங்க, திறமையை ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காங்க பாண்டவர்கள் பக்கத்துல அப்படின்றத நம்ம இங்க எடுத்து கொடுக்குறாங்க. இதெல்லாம் செஞ்சு நீங்க எப்படியும் வந்து என்ன பண்ணிடக்கூடாது, அவங்க பக்கம் சப்போர்ட்டுக்கு போயிடக்கூடாது. ஏன்னா துரோணாச்சாரியருக்கு பாண்டவர்கள் மேல ரொம்பவே ஆசை, அதுவும் அர்ஜுனன் மேல ரொம்பவே ஆசை இல்லைங்களா? எக்காரணத்தை கொண்டு அவங்க பக்கம் போயிடாம என் பக்கம் இருந்து நீங்க நல்ல இது போர்ல வெற்றி வாங்கி தரணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட அவங்க பேச ஆரம்பிக்கிறாங்கன்றதை நம்ம பார்க்கிறோம். மத்தது 1.19 ஸ்லோகம். सकोशोत्तार्तराष्ट्राणां हृदयानि व्यधारयत् नभश्च पृथ्वीं चैव मुलु अप्यनुनादयन्. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பல்வேறு சங்கொலிகளின் முழக்கம் பேரொலியாக எழுந்து பூமியும் வானமும் நடுங்குமாறு எதிரொலிக்க திருதராஷ்டிரன் மகன்களுடைய இதயங்கள் சிதறி போயின. இப்ப போர் பண்ண போறாங்க. போர் பண்ணும்போது எப்படி இருக்கும், சங்க நாதங்கள் நல்லபடியா முழக்கங்கள்லாம் இருக்கும் இல்லைங்களா? அதுதான் அறிகுறி. அதே மாதிரி அந்த மாதிரி சங்க நாதங்கள்லாம் கேட்ட உடனே என்ன ஆகுது, திருதராஷ்டிரோட மகன்களோட இதயங்கள் வந்து சிதறி போயின. ஏன்னா எப்பயுமே பயம் யாருக்கு இருக்கும், அதர்மம் பண்றவங்களுக்கு தான் இருக்கும். நம்ம தர்மத்தோட வாழ்ந்தோம்னா நம்மளுக்கு பயமே இருக்காது இல்லைங்களா? நம்ம தப்பு பண்ணலன்னு நம்ம பயப்பட மாட்டோம். ஆனா யாரு வந்து இப்ப தப்பு பண்ணிட்டு இருக்காங்க, திருதராஷ்டிரோட மகன்கள். அப்ப சங்கநாதங்கள், மங்களகரமான சங்கநாதங்கள் கேட்கும்போது அவங்களுக்கு என்ன ஆயிடுதான், அவங்களுக்கு பயம் ஏற்பட்டு மனம்ல அப்படியே சிதறி போச்சு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்புறம் போர் பண்றதுக்கு முன்னாடியே பாண்டவர்களுக்கு தான் வெற்றி அப்படின்றத வந்து நம்ம இந்த காரணங்களை வச்சு நம்ம நல்லபடியா தெரிஞ்சுக்க முடியும். சரிங்களா? ஒண்ணு தர்மக்ஷேத்திரம். தர்மக்ஷேத்திரம்ன்றது என்ன, தர்மம் தோங்கி இருக்கிற இடம், புண்ணிய ஸ்தலம் அப்படின்னு தெரிஞ்சுட்டோம். அப்ப பாண்டவர்களுக்கு ஏதுவான இடம். தெய்வீக தேர் அப்படின்றது அக்னி தேவர் வந்து அர்ஜுனருக்கு பரிசா கொடுத்தது. அவங்க கிருஷ்ணரும் அர்ஜுனரும் இருக்கிற தேர் வந்து அக்னி தேவன் அர்ஜுனர் எல்லாருக்கும் நல்ல நல்ல உதவிகள்லாம் செஞ்சு எல்லாத்தையும் அன்பை நல்ல வரமா எடுத்துக்கிட்டு நிறைய கிஃப்டும் வச்சிருப்பாங்க. சரிங்களா? அப்படி அவங்களுக்கு அக்னி பகவானால கொடுக்கப்பட்ட தேர் தான் இது. அது எப்படின்னா எந்த திசையில வேணாலும் நினைச்ச நேரத்துல வேகமா போகக்கூடிய தேர் அது. அதுக்கப்புறம் சங்கநாதம், பகவானோட சங்கு பாஞ்சஜன்யம் இருக்கலே உயர்ந்தது இல்லைங்களா? அது இருக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பாண்டவர்களோட சங்கங்கள் எல்லாமே, எல்லாரோட சங்கம் வந்து மிக உயர்ந்ததா இருக்கு. அப்ப அந்த சங்கநாதம் அதுவே மங்களகரமானது. அதுவும் வந்து பாண்டவர்களுக்கு நல்ல ஒரு உத்வேகத்தை கொடுக்கறதா, வெற்றியை கொடுக்கறதா பார்க்கிறோம். காண்டீபம், பாசுபதாஸ்திரம், இது வந்து சிவபெருமான வழிபட்டு அர்ஜுனர் வந்து வாங்கின பரிசு. சரிங்களா? அப்போ சிவபெருமான் ஒண்ணு கொடுத்து அது வந்து தோல்வி அடையுமா? கிடையாது. சிவபெருமானோட அனுகிரகத்தோட தான் பாசுபதாஸ்திரத்தை அவங்க யூஸ் பண்றாங்க. அப்படின் போது அதுவும் வந்து அர்ஜுனர் சைடுக்கு வெற்றி அப்படின்றது தெரிய வருது. அப்புறம் பாக்கியலட்சுமி, மகாலட்சுமி, எங்கெல்லாம் பகவான் இருக்காங்களோ அங்கெல்லாம் பகவானோட மகாலட்சுமி வாசம் பண்ணுவாங்க இல்லைங்களா? பகவானோட இதயத்துல இருந்து. அப்ப மகாலட்சுமி இருக்கிற இடத்துல சகல சௌபாக்கியங்களும் இருக்கும், மங்களகரமான விஷயங்களும் நடக்கும். அப்படின் போது அவங்களுக்கு அதுவும் ஒரு வெற்றிக்கான அறிகுறி. ரிஷிகேஷா, பகவானோட பெயர் வந்து ரிஷிகேஷர், அதாவது புலன்களின் அதிபதி அப்படின்னு வந்து அர்த்தம். சரிங்களா? பகவானே உங்க பக்கத்துல இருக்கும்போது கண்டிப்பா உங்களுக்கு என்ன ஏற்படும், வெற்றியே ஏற்படும். இதுக்கு இன்னொரு விஷயம் என்ன அப்படி பாத்தீங்கன்னா, இங்க கொடி இருக்கு இல்லைங்களா? அதுல பாத்தீங்கன்னா ஹனுமன் இருப்பாங்க. ஹனுமான் எங்கெல்லாம் இருக்காங்களோ அந்த இடத்துல பலமும் வெற்றியும் நிச்சயமா இருக்கும் இல்லைங்களா? பக்தியும் இருக்கும். அப்படின்னும் போது அந்த ஹனுமனோட கொடி அதுவும் வந்து இவங்களுக்கு வெற்றிக்கு தரக்கூடிய ஒரு விஷயமா நம்ம பார்க்கிறோம். இது தாண்டி மோக்ஷதா ஏகாதசி அப்போ பகவத்கீதை வந்து உபதேசம் பண்ணாங்க. அதே மாதிரி போரும் ஆரம்பிச்சது. ஏகாதசி பகவானுக்கு உகந்த நாள். அது ஒரு காரணம். அப்புறம் தெக்த ஜீவிதா அப்படின்னு நம்ம வந்து பார்ப்போம். அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, துரியோதனனோட
மனநிலை பயத்தோட இருக்காங்க இல்லையா? எப்பயுமே எதிரியோட பயம் நமக்கு பலம் அப்படின்னும் போது அவங்க ஏற்கனவே அதர்மம் செஞ்சனால பயத்தோட இருக்காங்க. அதுவே உங்களுக்கு பலமா அமையுது. அதுவும் இல்ல துரியோதனன் ஒரு வார்த்தைன்னு சொல்லிடுவாங்க. எனக்காக உயிரையும் குடுக்கறதுக்கு இங்க நெறைய பேர் இருக்காங்கன்னு. அதுவே அப்படியே பலிச்சிடுச்சு. சரிங்களா? எப்பயுமே அதனால நம்ம நல்ல வார்த்தைகள யூஸ் பண்ணணும்ன்றது. எனக்காக போராடி வெற்றி வாங்கி தரவங்கன்னு சொல்லாம, எனக்காக உயிரையும் குடுக்குறதுக்கு இங்க நெறைய பேர் இருக்காங்க என் பக்கம்னாங்க இல்லைங்களா? அப்ப அந்த பயத்துல வந்த வார்த்தை, அதுவுமே என்ன ஆயிடுது? பலிச்சிடுது. அது தெக்த ஜீவிதான்னு நம்ம பார்க்கிறோம். அப்ப இந்த 9 காரணங்களும் முன்னவே போர் நடக்கிறதுக்கு முன்னாடியே பாண்டவர்கள் தான் வெற்றி அடைய போறாங்கன்றதுக்கான விஷயங்கள நம்ம பார்க்கிறோம். அப்புறம் 5 காரணங்கள் எதனால போர் பண்ணலன்றதுக்கான காரணங்கள், இரக்கம், இன்பமின்மை, பாபச் செயல், குடும்ப பாரம்பரியம், இருமனம் இதெல்லாம் நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? அது என்னென்ன அப்படின்னு நம்ம ஸ்லோகத்தோட பார்க்கலாம். இரக்கம் அப்படின்னும்போது அர்ஜுனரோட நிலைப்பாடு என்னன்னு பார்த்துட்டோம் நம்ம. சத்துவ குணம். அப்போ அவங்களுக்கு இரக்க குணம் அதிகமா உண்டு இல்லைங்களா? யாருக்கும் எந்த தீங்கும் ஏற்படக்கூடாது. எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு குணம். இன்பமின்மை. போர் அப்படின்றது சண்டை இல்லைங்களா? அதுல என்ன சந்தோஷம் வரப்போகுது? இந்த போர் பண்றதுனால எனக்கு என்ன சந்தோஷம் கிடைக்க போகுது? அதனால எனக்கு போர் பண்ண வேண்டாம் அப்படின்றத சொல்றாங்க. பாபச் செயல். நிறைய பேர் உயிரெல்லாம் விட்டுருவாங்களே அப்படின்போது நம்மளுக்கு பாவம் வரும். அவங்க தான் தவறு பண்றாங்க. அதர்மத்தினால நம்மளும் ஏன் அந்த தவறு பண்ணணும்? அதனால பாபம் தானே நமக்கு வந்து சேரும்ன்றத குறிப்பிடுறாங்க. அப்புறம் குடும்ப பாரம்பரியம் நசிந்து போதல் அப்படின்றது. இப்போ எல்லா குடும்பத்திலுமே இருந்து தந்தை, மகன் இவங்கலாம் வந்திருப்பாங்க இல்லைங்களா? பிள்ளை இதெல்லாம் கூட பிறந்தவங்கலாம் வந்திருப்பாங்க. அப்ப அவங்கலாம் உயிரை விட்டுட்டாங்க அப்படின்னா, அவங்க குடும்பத்தோட அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு திதி குடுக்கறது, அப்புறம் வந்து நல்ல விஷயங்கள், சம்ஸ்காரங்கள்லாம் சொல்லிக் குடுக்கறதுக்குலாம் யாரும் இல்லாம போயிடுவாங்களே! அப்ப குடும்பத்தோட பாரம்பரியம் வந்து நசிஞ்சு போயிடும். அதுக்கப்புறம் இன்னொன்னு என்னன்னா, பெண்களும் வந்து பாதுகாப்பா இருக்க மாட்டாங்களே! அப்படின்றதுதான் அர்ஜுனர் வந்து முறையிடுவாங்க. இருமனம். இதெல்லாம் சொல்லிட்டு எனக்கு போர் பண்ணணுமா கூடாதான்னு தெரியல. அப்படின்னு வந்து இருமனத்தோட இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? அப்ப இதுதான் அர்ஜுனனோட கவலைகளா நம்ம பார்க்கிறோம். இதற்கு பகவான் தகுந்த உபதேசங்கள 2வது அத்தியாயத்துல குடுப்பாங்க. மாதாஜி 1.28 ஸ்லோகம். यस् माताजी। अर्जुन उवाच दृष्ट्वेमं स्वजनं कृष्ण युयुत्सुं समुपस्थितं सिदन्ति मम गात्राणि मुखं च परिशुष्यति। हरे कृष्ण माताजी। மாதாஜி. அர்ஜுனர் கூறினார், எனதன்பு கிருஷ்ணரே, போரிடும் உணர்வுடன் என் முன் கூடியுள்ள எனது நண்பர்களையும் உறவினரையும் கண்டு என் உடல் அங்கங்கள் நடுங்கி வாய் உலர்வதை உணர்கின்றேன். அப்ப இரக்க குணம். ஏன்னா அவங்க முன்னாடி யாரெல்லாம் இருக்காங்க? அவங்களோட உறவினர்கள், நண்பர்கள்லாம் இருக்காங்க இல்லைங்களா? அவங்கெல்லாம் பார்த்த உடனே உங்களுக்கு என்ன ஏற்படுது? அந்த அன்பு ஏற்படுது. இரக்கமும் ஏற்படுது. அதனால அவங்களுக்கு என்ன ஆகுது? பயம் ஏற்படுதுன்னு நம்ம பார்க்கிறோம். மாதாஜி 1.31 ஸ்லோகம். यस् माताजी। न च श्रेयोऽनुपश्यामि हत्वा स्वजनम् आहवे न काङ्क्षे विजयं कृष्ण न च राज्यं सुखानि च। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண மாதாஜி. சொந்த உறவினரை இப்போரில் கொள்வதால் என்ன நன்மை வரும் என்பதை என்னால் காண முடியவில்லை. அதனால இன்பம் இருக்காது. நம்ம இப்ப எல்லாரும் ஒண்ணா இருக்கோம் ஃபேமிலியோட அப்படின்போது, நம்ம எவ்வளவோ கஷ்டப்படுறோம் வாழ்க்கையில. ஆனா நமக்கு கிடைக்கிற சந்தோஷம் என்ன? நம்ம குடும்பத்தோட எல்லாரும் ஒரு வேளை உணவருந்துறோம் சேர்ந்து அப்படின்னா கூட நம்மளுக்கு அது ஒரு சந்தோஷம் இல்லைங்களா? நம்ம குடும்பத்துல எல்லாரும் சந்தோஷமா இருக்காங்க அப்படின்றத பார்க்கும்போது நமக்கு ஒரு அந்த கஷ்டத்தோட வலி எல்லாம் போயிடும் இல்லைங்களா? அப்படின்னும்போது சொந்த உறவினர் போரில் இப்ப போரெல்லாம் பண்றாங்க. பீஷ்மர் இறந்து போயிடுறாங்க, துரோணாச்சாரியார் இறந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறம் கௌரவர்கள் எல்லாம் அம்மா வழி உறவினர்கள், நண்பர்கள், மகன்கள், பேரப்பிள்ளைகள் எல்லாரும் இறந்து போயிடுறாங்க அப்படின்னும்போது, நல்லதே நினைச்சவங்க எல்லாருமே இறந்து போயிட்டாங்கன்னா, அதற்கப்புறம் என்ன சந்தோஷம் இருக்கும்? ராஜ்யத்த மட்டும் வச்சுட்டு நான் என்ன சந்தோஷத்தை அனுபவிக்க முடியும்? அப்படின்றது வந்து அர்ஜுனர் வந்து குறிப்பிடுறாங்க. அதனால இன்பம் இல்லை அப்படின்றத சொல்றாங்க. சொந்த உறவினரை இப்போரில் கொல்வதால் என்ன நன்மை வரும் என்பதை என்னால் காண முடியவில்லை. எனதன்பு கிருஷ்ணரே, இதில் பெறக்கூடிய வெற்றியோ, ராஜ்யத்தையோ, இன்பத்தையோ நான் விரும்பவில்லை. இதுக்கு பதில் நானு சந்நியாசம் எடுத்துட்டு காட்டுக்கு போயிடுறேன். எனக்கு இந்த போர் பண்ணறதுக்கு விருப்பம் இல்ல அப்படின்றத அர்ஜுனர் குறிப்பிடுறாங்க. மாதாஜி 1.36 ஸ்லோகம். यस् माताजी। पापम् एव श्रयेतस्मान् हत्वैतानादतायिनः तस्मान्नार्ह वयं हन्तुं दार्धराष्ट्रान् सपान्तवान् स्वजनं हि कथं हत्वा सुखिनः स्याम माधव। हरे कृष्ण माताजी।
மாதாஜி. இத்தகைய அக்கிரமக்காரர்களை கொல்வதால் எதனால அக்கிரமக்காரர்கள்னு சொல்றாங்கன்னா, ஆத்துத்தாயி அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லைங்களா? அது என்னன்னா, ஒரு 6 விஷயங்கள் செய்யவே கூடாது. அந்த விஷயங்கள செஞ்சுட்டா, அவங்கள வந்து அழிக்கிறதுல தப்பே இல்ல அப்படின்ற ஒரு விஷயம். என்னன்னா, இன்னொரு மனைவிய மேல ஆசைப்படுறது, அப்புறம் இன்னொருத்தவங்கள சொத்து மேல ஆசைப்படுறது, இன்னொருவங்கள வந்து துன்புறுத்துறது வெப்பன்ஸ் வச்சு, இந்த மாரி 6 விஷயங்கள்லாம் இருக்கு சரிங்களா? அந்த மாரி விஷயங்கள்லாம் செய்யறவங்கள எந்த ஒரு அ இதுவும் இல்லாமலே அவங்கள வந்து அழிக்கிறதுல தப்பில்ல அப்படின்றது தான் வந்து தாத்பரியம். அப்ப அத்தகைய அக்கிரமக்காரர்களை கொல்வதால் நமக்கு பாபமே வந்து சேரும். அப்படின்றத சொல்றாங்க. இந்த பாபச் செயல் போர்ல ஈடுபடுறது அப்படின்றத அர்ஜுனர் சொல்றாங்க. எனவே திருதராஷ்டிர மகன்களையும், நமது நண்பர்களையும் கொல்வது நமக்கு சரியானதல்ல. அவங்க தான் அதர்மத்துல இருக்காங்க. அவங்க தான் போர் பண்றாங்கன்னா, நம்மளுமா அதையே பண்ணணும் அப்படின்றத கிருஷ்ணர்ட்ட கேட்கிறாங்க. அதிர்ஷ்ட தேவதையின் கணவரே, கிருஷ்ணரே, நமது சொந்த உறவினரை கொலை செய்துவிட்டு நாம் எவ்வாறு மகிழ்ச்சி அடைய முடியும்? இதனால் நமக்கு என்ன லாபம்? அப்படின்றத அர்ஜுனர் கேட்கிறாங்க. மாதாஜி 1.45 ஸ்லோகம். Yes, Mataji. यदि माम् अप्रतीकारम् अशस्त्रं शस्त्रपाणयः धार्तराष्ट्रारणे हन्युस् तन्मे क्षेमतरं भवेत्. हरे कृष्ण माताजी. மாதாஜி. ஆயுதமின்றியும் எதிர்த்து போரிடாமலும் இருக்கின்ற என்னை ஆயுதம் தாங்கிய திருதராஷ்டிரின் மகன்கள் போரில் கொன்றால் அது எனக்கு அதிக நன்மையை கொடுக்கும். இந்த மாதிரி இவ்வளவு கஷ்டங்களையும் அதாவது சந்தோஷம் இல்ல பாபம் வந்து சேரும் இவ்வளவு எல்லாரும் இறந்து போயிடுவாங்கன்னு அந்த இறக்க குணம் இதெல்லாம் தாங்கிக்கிட்டு போர் பண்றதை விட நான் ஆயுதமே எடுக்க போறதில்ல. அப்படி இருந்தும் அவங்க வந்து என்னை வந்து அழிச்சிட்டா கூட பரவாயில்ல அப்படின்றத வந்து அர்ஜுனர் குறிப்பிடுறாங்க. அப்போ பெரிய ராஜ்யம், உயர்ந்த ராஜ்யம் கிடைக்க போகுது. ஹஸ்தினாபுரம், அப்புறம் வந்து இந்திரபிரஸ்தம்லாம் திரும்பி இந்திரபிரஸ்தம் அவங்களே உருவாக்குனது வேற இல்லைங்களா? ஹஸ்தினாபுரமாவது பரம்பரையா வர்றது. இந்திரபிரஸ்தம் அவங்களே உருவாக்குனது வேற. இதெல்லாம் கிடைக்க போகுது அப்படின்னாலும் கூட, அவங்க என்ன பண்றாங்க அதெல்லாம் துச்சமா நினைச்சு, வேண்டாம் எனக்கு இதெல்லாம். எனக்கு வந்து தவறு பண்றதுல விருப்பம் இல்ல. அப்படின்றதுல அவங்க சொல்லிடுறாங்க. சரிங்களா? இது வந்து ஒரு மாயை. ஆக்சுவலா வந்து அர்ஜுனர் வந்து போர் பண்ணணும். சத்திரியனா இருக்கும்போது அதர்மத்தை எதிர்த்து போர் பண்றதுன்னு தான் அவங்களோட கடமையே இல்லைங்களா? அதுதான் பண்ணணும். ஆனா அந்த ஒரு மாயை எதற்காக அர்ஜுனருக்கு வந்தது? எதனால போர் பண்ண வேணாம்னு அவங்க நினைச்சாங்கன்னா, அப்பதான் பகவத்கீதைய பகவான் நமக்கு குடுக்க முடியும் இல்லைங்களா? ஏன்னா கலிகாலத்துல நன்மை, தீமை தெரியாம இருப்பாங்களே அப்படின்னு எது நம்புறது, நம்பக்கூடாதுன்றது தெரியாம இருப்பாங்களே மக்கள் அப்படின்ற ஒரு எண்ணத்தினால என்ன பண்றாங்க? அர்ஜுனருக்கு இந்த குழப்பத்தை குடுத்து நமக்கு பகவத்கீதைய பகவான் குடுத்திருக்காங்க. அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். இருமனம். ஹரே கிருஷ்ண மாதாஜி 1.46 ஸ்லோகம். Yes, Mataji. सञ्जय उवाच एवम् उक्त्वार्जुनः सङ्घे रथोपस्थौ भाविशत् विसृज्य शरं चापं शोकसंविघ्नमानसः। ॐ तत्सदिति श्रीमद्भगवद्गीतासु उपनिषत्सु ब्रह्मविद्यायां योगशास्त्रे श्रीकृष्णार्जुनसंवादे अर्जुनविषादयोगो नाम प्रथमोऽध्यायः। हरिः ओम् सर्वं कृष्णार्पणमस्तु। हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ சோ மச். சஞ்சய்ன்னு சொல்றாங்க. சரிங்களா? யாரு சஞ்சயன்? திருதராஷ்டிரோட காரியதர்சி அப்படின்னு பார்க்கிறோம் இல்லைங்களா? அவங்களுக்கு நன்மைகள் செஞ்சு, அவங்களுக்கு தேவையான விஷயங்கள செய்றவங்க. அவங்க என்ன சொல்றாங்க? அவங்களும் பகவத்கீதைய கேட்கறாங்க. சரிங்களா? ஏன்னா வேதவியாசர் வந்து என்ன பண்ணாங்க அவங்களுக்கு? ஏன்னா திருதராஷ்டிரோட போர்க்களத்துல வந்து பார்க்க முடியாது. ஏன்னா அவங்களுக்கு 2 கண்களும் கிடையாது. அதனால சஞ்சய் இருக்கவங்க என்ன பண்ணாங்க? வேதவியாசர் அவங்களுக்கு அந்த பார்க்கும் திறனை குடுக்குறாங்க. அதன் மூலியமா என்ன போர்க்களத்து நடக்குதோ அது என்ன பண்றாங்க? சஞ்சயன் வந்து திருதராஷ்டிரருக்கு உபதேசம் திருப்பி குடுக்குறாங்கன்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அப்ப சஞ்சயன் என்ன சொல்றாங்க? போர்க்களத்தில் இவ்வாறு பேசிய அர்ஜுனன் தனது வில்லையும் அம்புகளையும் ஒருபுறம் எறிந்துவிட்டு ரதத்தில் அமர்ந்து விட்டார். அவரது மனம் சோகத்தால் மூழ்கியுள்ளது அப்படின்னு நம்ம இந்த ஸ்லோகத்துல நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இது வரைக்கும் நம்ம என்ன பார்த்தோம்? இதுல இன்னொரு முக்கியமான விஷயம், இப்ப யார் யாரெல்லாம் இருக்காங்க? பகவான் கிருஷ்ணர் இருக்காங்க, அர்ஜுனர் இருக்காங்க, சஞ்சயன், திருதராஷ்டிரர் இருக்காங்க இல்லைங்களா? இப்போ திருதராஷ்டிரம் உபதேசம் கேட்கிறாங்க, அர்ஜுனரும் உபதேசம் கேட்கிறாங்க. ஆனா அர்ஜுனர் என்ன பண்றாங்க? பகவானோட உபதேசங்களை நல்லபடியா அதோட தாத்பரியத்தோட ஏத்துக்கிறாங்க. திருதராஷ்டிரர் என்ன பண்ணல? அத தாத்பரியத்தோட ஏத்துக்கல. அவங்க அது மாதிரி ஏத்திருந்தாங்கன்னா, தெரிஞ்சுக்கிட்டு இருந்தாங்கன்னா, என்ன பண்ணிருப்பாங்க அவங்க பகவத்கீதையை முழுமையா புரிஞ்சுக்கிட்டு இருந்தாங்கன்னா, போரை நிறுத்திருப்பாங்க. நிறுத்திட்டு யுதிஷ்டிரருக்கு ராஜ்யத்தை கொடுத்திருப்பாங்க. ஆனா அவங்க அந்த மாதிரி செய்யாம விட்டாங்க. அதனால என்ன ஆச்சு அவங்களுக்கு? அவங்களோட பிள்ளைகள்லாம் அவங்களுக்கு கஷ்டத்துல இருந்தாங்கன்றத பார்க்கிறோம் இல்லைங்களா? அதனால நம்ம என்ன பண்ணணும்? தாத்பரியத்தை நல்லபடியா தெரிஞ்சுக்கணும். நம்மளுக்கு கஷ்டம் வரக்கூடாது. நம்ம நல்லபடியா நம்ம வந்து நம்ம வாழ்க்கைய வாழணும்னு இது வந்து என்னது? பகவத்கீதைன்றது வாழ்க்கை வழிகாட்டி, மேனுவல் சரிங்களா? நம்மளுக்கு நம்ம வாழ்க்கைய எப்படி வாழணும் அப்படின்றதுக்கான கைடன்ஸ் தான் பகவத்கீதை. அப்ப அதை நல்லபடியா நம்ம தெரிஞ்சுக்கிறதோட
பண்றது மட்டும் இல்லாம நம்ம வாழ்க்கையில நம்ம கொண்டு வர்றதுதான் இருக்கலே உயர்ந்த ஒரு விஷயம். சரிங்களா? அப்ப நம்ம அர்ஜுனரோட மனநிலையில இருந்து நம்ம என்ன பண்ணணும்? பகவத்கீதை நல்லபடியா அர்ஜுனரோட ஆசீர்வாதத்தோடையும் பகவானோட அனுகிரகத்துல நம்ம தெரிஞ்சுக்கணும். இன்னைக்கு நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னு பார்த்தலாம். திருதராஷ்டிர விசாரணை கிமு அக்ருவத சஞ்சய் அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலியமா பார்த்தோம். துரியோதனின் பயம் அது வந்து மகதியும் சமம் அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலியமா பார்த்தோம். சங்குகள் முழங்குதல் ஹிருதயானி வியதாரயத் அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலியமா பார்த்தோம். அர்ஜுனரின் கவனிப்பு காண்டீபம் ஸ்ரம்சதே ஹஸ்தாத் அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலியமா பார்த்தோம். அர்ஜுனர் போராடாத காரணங்கள் என்ன அப்படின்றது வந்து அப்ரதீகாரம் அஷஸ்திரம் அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலமா நம்ம பார்த்தோம். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. வாஞ்சா கல்பத்தருப்பஸ்ய கிருபா சிந்து பயவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபோ நமோ நமः. அனந்த கோடி வைஷ்ணவ திக்ஷை ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா.